ಮಹಿಮೆಯಾದ ದೇವರೇ, ಮಗಾ ಪರಿಶುದ್ಧಮುಳ್ಳ ಪಿತಾವಾಗಿಯ ದೇವನೇ, ಈ ಒಳ್ಳೆ ಸಮಯಕ್ಕಾಗಿ ನಾನು ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ ಮಾಡ್ತೇನೆ. ನನ್ನ ವೇಳೆಕ್ಕಾಗ ನಾನು ಮೈ ಸ್ತೋತ್ತರಿಕ್ಕಿರೇನೆ. ಸತ್ಯವೇದ ತರಬೇತಿಗೆ ನಮ್ಮನ್ನ ಕರ ತಂದಿದ್ದಕ್ಕಾಗಿ ನಾವು ನಿಮಗೆ ಕೃತಜ್ಞತೆ ಮಾಡ್ತೇವೆ. ಪರಿಶುದ್ಧ ವೇದಾಗಮ ವಗುಪ್ಪುಕ್ಕೆ ಎಂಗಳ್ ಯಾವರೆಯೂ ಅಳೈತ್ತು ವಂದಮೈಕ್ಕಾಗ ನಾನು ನನ್ರಿ ತಿಳಿವಿಕ್ಕಿರೇನೆ. ಪ್ರಕಟಣೆ 19ನೇ ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ ವೆಳಿಪಡುತ್ತಿನ ವಿಶೇಷಂ 19ಆಂ ಅಧಿಕಾರತ್ತಿಲೆ ನೀನೇ ಹೇಳ್ತೀಯ ನನ್ನ ಹೆಸರು ವಾಕ್ಯ ಎಂಬುದಾಗಿ. ನೀರ್ ಸೊಲ್ಲುಗರ ವನ್ನಮಾಗ என்னுடைய நாமம் வசனம் என்று சொல்லுகிறீர். அப்பா நின் வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் மாட்டேன். உம்முடைய வார்த்தைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா நின் எசருக்காக நான் ஸ்தோத்திரம் மாட்டேன். உம்முடைய நாமத்திற்காக நாம் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். லார்ட் இல்லி நான் பந்திரோது நிம்ம எசரன்ன கலியதிக்காக வந்தீர். ஆண்டவரே இந்த இடத்துல நாங்கள் உம்முடைய நாமத்தை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். அப்பா ஆ வாக்கியவன்ன வாக்கியத குடார்த்தங்களன்ன நமக்கு தெரியப்படுத்தி. ஆண்டவரே அந்த வசனங்களையும் அந்த வசனத்தின் மறைபொருளையும் எங்களுக்கு தெரியப்படுத்தும். எல்லா தடைகளையும் தகதாக்க, எல்லா தடைகளையும் எடுத்து போடும். பவித்ராத்மன் நம்மொற்றிக்கு இது நடசு. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தும். இந்த பிரசன்னத்தை சாநிதி நம்ம ஆவரிசிக்கொள்ள, உம்முடைய பிரசன்னத்தையும் உம்முடைய சமூகமும் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லாமும் என் கையில் ஒப்பிசு கொடுத்தேன். எல்லாமே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திச்சேன் தந்தையே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். ரைட். ಕೂಡಿ ಬಂದಿರುವ ಎಲ್ಲರಿಗೂ ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ನಾನು ವಂದಿಸ್ತೇನೆ. ಕೂಡಿ ಬಂದಿರಕರ ಯಾವರಕ್ಕೂ ಆಂಡವರಾಗಿ ಯೇಸುವಿನ ನಾಮತಿನಾಲೆ ಎನ್ನುಡೆ ವಾಳ್ತದಲ್ಲಿ. ಎಲ್ಲರೂ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ? ಎಲ್ಲ ಸೌಖ್ಯಮಾ ಇರ್ಕಿಂಗ್ಲಾ? ಯಾರೆಲ್ಲ ನನಗೆ ಕಾಣಿಸಲ್ವೋ ಕ್ಯಾಮರಾ ಇರೋರೆಲ್ಲ ಈ ಕಡೆ ಬಂದ್ಬಿಡ್ರಿ. ಯಾರೆಲ್ಲ ಕ್ಯಾಮ್ರಾಗೆ ಪಿನ್ನಾಡಿ ಇರಕ್ರಿಂಗ್ಲೋ ಅವೆಲ್ಲ ಇಂದ ಪಕ್ಕ ಇಲ್ಲ ಇಂದ ಪಕ್ಕ ಇಲ್ಲಿ ಚೇರ್ ಹಾಕೊಂಡು ಲಾಸ್ಟಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಂಡ್ಬಿಡಿ. ಲಾಸ್ಟ್ಲಿಯೇ ದಾ ಇಂದ ಪಕ್ಕ ಒಂದು ಚೇರ ಪೊಟ್ಟುಟ್ಟು ಉಕ್ಕಾಂದ್ರು. ಏನಿವೆ ಒಂದು ಪ್ರಾರ್ಥನೆ ವಿಜ್ಞಾಪನೆ, ಒಂದು ಜಪ ವಿನ್ನಪ್ಪಂ, ಮತ್ತೆ ಒಂದು ದುಃಖಕರವಾದ ಒಂದು ಮೆಸೇಜ್, ಮರುಬಡಿ ಮೂರು ದುಃಖಂ ನಿರೈಂದ ಒಂದು ಸೇದಿ. ಈ ಜಾಗ ನಂಗೆ ಖಾಲಿ ಮಾಡಬೇಕಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ. ಮರುಬಡಿ ಇಂದ ಇಡತ ಖಾಲಿ ಪಣ್ಣನ್ನು ಸೊಲ್ಲಿಟ್ಟಾಂಗ. ಜನವರಿ ತಿಂಗಳು ಕಂಪಲ್ಸರಿ ನಾವು ಮಾಡಲೇಬೇಕು. ಜನವರಿ ಮಾಸಂ ಕಡ್ಡಾಯಮಾ ನಮ್ಮ ಇಂದ ಇಡತ ಖಾಲಿ ಸೇದಾಗಣ. ಸೊ ಏನಾಗತ್ತೆ ಎತ್ತ ಅಂತ ನನಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಇನ್ನು ನಡಕಬಹುದು ಅಪ್ಪಡಿನೂ ಸೊಲ್ಲಿ ಎನಕ್ಕೂ ತಿಳಿಯಾದು. ದೇವರೇ ತನ್ನ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡಬೇಕಂತ ನೀವೆಲ್ಲರೂ ಪ್ರಯತ್ನ ಮಾಡಿ. ಕರ್ತರಾಗಿಯ ದೇವನ್ ತಮ್ಮುಡಿಯ ಕಾರ್ಯತೆ ಸಯಲಾಕ ವೇಂಡುಮೆಂದ್ರೆ ನೀವು ಯಾವರೂ ಜಪಿತುಕೊಳ್ಳುಂಗಲ್. ಆಮೆನ್. ಆಮೆನ್. ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ದೇವರ ಉದ್ದೇಶ, ದೇವರ ದರ್ಶನ, ದೇವರ ಪ್ರವಾದನೆಗಳು ತಡೆ ಆಗದ ಹಾಗೆ ನೀವೆಲ್ಲರೂ ಪ್ರಯತ್ನ ಮಾಡಿ. ಎಂದ ಕಾರಣಕ್ಕೂ ಕರ್ತರುಡಿಯ ನೋಕಂ, ಕರ್ತರುಡಿಯ ದರ್ಶನ, ಕರ್ತರುಡಿಯ ದೀರ್ಘ ದರ್ಶನ ವಾರ್ತೆಗಳು ತಡೆಪಡಾದಬಡಿ ನೀವು ಯಾವರೂ ಜಪಿತುಕೊಳ್ಳುಂಗಲ್. ಆಮೆನ್. ಆಮೆನ್. ಅನೇಕ ಪ್ರಯತ್ನಗಳನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೇನೆ. ಅನೇಕ ಮುಯರ್ಚಿಗಳೇ ಸೇದುಕೊಂಡು ನಾನು ಇರುಕರೆ. ಎಲ್ಲರೂ ನನ್ನ ಜೊತೆ ಪ್ರೇಯರಲ್ಲಿ ನಿಂತ್ಕೋರಿ. ನೀವು ಯಾವರೂ ಎನ್ನ ಒಂದು ಜಪತ್ತಲ ಎನ್ ಕೂಡ ನಿಲ್ಲುಂಗ. ಹೆಂಗಾದ್ರೂ ಒಂದು ದೊಡ್ಡ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಬರುವ 10-15 ದಿನ ಒಳಗೆ ನಮಗೆ ನಡಿಬೇಕು. ಬರ 10-15 ನಾಟ್ಗಳಕ್ಕುಳ್ಳಾಗ ಪೆರಿಯ ಕಾರ್ಯತೆ ನಮ್ಮ ಮತ್ತಿಲೆ ಕತ್ತರ್ ನಡತನೋ. ಆಮೆನ್. ಆಮೆನ್. ಪ್ರೇಯರ್ ಮಾಡ್ತೀರಾ? ಚಿಪಿಪಿಂಗಿಲಾ? ಏನಿವೇ ವಾಕ್ಯಕ್ಕೆ ಒಬ್ಬರಣ್ಣ. ವಸನತಿಕ್ಕುಳ್ಳೇ ನಮ್ಮ ಕಡಂದು ಹೋಗೋ. ಹೋದ ವಾರ ನಾನು ನಿಮಗೆ ಹೇಳ್ಕೊಟ್ಟೆ. ಕಡಂದ ವಾರ ನಾನು ಉಂಗಳಿಗೆ ಕಟ್ಟರು ಕೊಡುತ್ತೇನೆ. ನಮಗೆ ಆಗುವ ಉಪದ್ರವಗಳ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಹೆಂಗೆ ದೇವರನ್ನು ಆರಾಧನೆ ಮಾಡೋದು, ನಮಗೆ ಸಂಭವಿಕ್ಕು ಉಪದ್ರವತ್ತಿನ ಮಧ್ಯೆಯಲ್ಲಿ ನಾವು ಎಪ್ಪಡಿ ಕರ್ತರ ಆರಾಧಿಕರದು. ಪೌಲನ ಸೀಲನ ಹೆಂಗೆ ಸರಮನೆಯಲ್ಲಿ ಇದ್ದಾಗ, ಪೌಲಂ ಸೀಲಾವಂ ಅಂತ ಚಿರಚಾಲೆಯಲ್ಲೇ ಇರುಕಂಬಳದು ಹೆಂಗೆ ದೇವರನ್ನ ಸ್ತುತಿ ಪದಗಳನ್ನ ಮಾಡಿ ಆರಾಧನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಎಪ್ಪಡಿ ಕರ್ತರೆ ತುದಿ ವಾರ್ತೆಯಿನಾಲೇ ಆರಾಧಿತಾರ್ಗಳು ಎಂಬುದನ್ನು ಭಾಳ ಚೆನ್ನಾಗಿ ಹೋದ ವಾರ ದೇವ್ ನಮ್ಗೆ ಹೇಳ್ಕೊಟ್ಟಿದೆ. ಹೆಂಗಿರ ಕಾರ್ಯತೆ ಮಿಗ ಅಳಗಾಗ ಕರ್ತರ್ ಕಡಂದ ವಾರ ನಮ್ಮ ಮತ್ತಿಲೆ ಕಟ್ಟಿಕೊಡುತ್ತಾರೆ. ಐ ತಿಂಕ್ ಅನೇಕರಿಗೆ ಅದು ಒಂದು ಆಶೀರ್ವಾದವಾಗಿ ಇದ್ದ. ನಾನು ನಂಬುಗಿರೇನು ಅನೇಕರಿಗೆ ಅದು ಒಂದು ಆಶೀರ್ವಾದಮಾ ಇರಂದದು. ಆಮೆನ್. ಆಮೆನ್. ಇದರ ವಿಡಿಯೋಸ್ಗಳೆಲ್ಲ ಇದೆ, ಇದೋಡೆ ವಿಡಿಯೋಸ್ಲಾ ಇರುಕ್ಕೆ. ನಿಮ್ಗೆ ಬೇಕಂದ್ರೆ ಪೆನ್ ಡ್ರೈವ್ ತರಬಹುದು. ಉಂಗ್ಳಿಗೆ ವೇಣು ಅಪ್ಡಿನಾ ನಿಂಗ ಪೆನ್ ಡ್ರೈವ್ ಕೊಂಡು ವರಲಾ, ಅಥವಾ ಯೂಟ್ಯೂಬ್ ಅಲ್ಲಿ ನೀವು ನೋಡಬಹುದು, ಅಲ್ಲದೆ ನಮ್ಮ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನೆಲ್ ನಿಂಗ ಇದ ಪಾಕಲಾ. ನೀವೇನ್ ಮಾಡಬಹುದು, ಈ ಯೂಟ್ಯೂಬ್ ಅಲ್ಲಿ ನೋಡೋದನ್ನ ಬೇರೆಯವ್ರಿಗೆ ನೀವು ಕಳಿಸಬಹುದು. ಯೂಟ್ಯೂಬ್ಲ ನಿಂಗ ಪಾಕ್ರದ ಬೇರೆವಂಗಳಿಗೂ ಕೂಡ ನಿಂಗ ಪಗಿರ್ಕಲಾ, ಅದಾವು ಶೇರ್ ಪಣಲಾ. ಹೆಂಗಾದ್ರೂ ಬೇರೆ ಜನರಿಗೆ, ಈ ಕರ್ನಾಟಕ ಜನತೆಗೆ, ತಮಿಳುನಾಡು ಜನತೆಗೆ ಹೋಗಿ ಸುವಾರ್ತೆಯನ್ನ, ಶುಭ ವಾರ್ತೆ, ಒಳ್ಳೆ ವಾರ್ತೆ, ಒಳ್ಳೆ ಸಂದೇಶಗಳು ಹೋಗಿ ಸೇರ್ಲಿ. ಎಪ್ಪಡಿಯಾವುದು ಇಂದ ಕರ್ನಾಟಕ ಮತ್ತು ತಮಿಳಗ ಎರಡು ಮಾನಿಲ ಮಕ್ಕಳಿಗೂ ಇಂದ ಸುವಿಶೇಷಮಾನದು ಇಂದ ನರ್ಚೈದಿಯಾನದು ಹೋಗಿ ಸೇರ ನೀವು ಉದವಿ ಸೈಂಗ. ಸಂಬಾದಿಸೇ. ಆಮೆನ್. ಆಮೆನ್. ಆಮೆನ್.
இவற்று நம்ம என்ன மாத்தின கேடாது. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம மத்தியில் என்ன பேச போறாங்க? ஆராதனையில்லி எங்கே ஆராதனை மாட்பேக்கந்த நாவு தேவரு ஸ்பஷ்டவாகி நமக்கு ஹெல்ப் கொடுத்தாயிடா. ஆராதனையிலே நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று மிக தெளிவாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதிலி பல பிராமுக்கியவாக ஆராதனை மாடுவ ஜனர் ஒழகு சந்தோஷதிந்த மாட்பேக்கந்த தேவர் பாய்ஸ்தார். அதுல மிக முக்கியமாக இந்த ஆராதனை செய்யக்கூடிய ஜனங்கள் யாவரும் ஆராதனை சந்தோஷமாய் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இங்கிலீஷ்லி ரிஜாய்சிங் ஆர்ப்படிசி சந்தோஷதீந்த அதுவா ஆனந்ததீந்த மாடுவேக்கந்த. Rejoicing, அதாவது ஆர்ப்பரித்து சந்தோஷத்துடனே ஆனந்தத்துடனே நாம் அதை செய்ய வேண்டும். Amen. Amen. சந்தோஷம் இதாக மாத்திர சந்தோஷப்படுவதல்ல. சந்தோஷம் இருக்கும் பொழுது மாத்திரம் நம்ம சந்தோஷப்படுறதில்ல. Amen. Amen. சந்தோஷம் எல்லதே இருவாகலன்னு நாம் தேவரொழகி சந்தோஷப்படியப்படாதன்னு கழிவேக்கு. நமக்குள்ள சந்தோஷம் இல்லாத பொழுதும் நாம் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாய் இருக்கிறதை கற்றுக்கொள்ள வேண்டும். இது நவதந்தீரா. Amen. ಈಗ ಓದ್ ವಾರ ಬಹಳ ಸ್ಟ್ರಾಂಗ್ ಆಗಿ ದೇವ್ರು ಮಾತಾಡಿದ್ರೆ ಹೋದ ವಾರ ರೊಂಬ ಬಲಮ ಕರ್ತರ್ ಪೇಸಿನ ಉಪದ್ರ ಯಾರಿಗೆ ಬಂದ ಈಗ ಇಪ್ಪ ಉಪದ್ರ ಯಾರಿಗೆ ಬಂದದ್ದು ನಮಗೆ ಬಂದ್ಬಿಡ್ತು ನಮಗೆ ತಾ ಬಂದದ್ದು ಬಾರಂಗ ಏಮೇನ್ರಿ ಏಮೇನ್ ಅಂತ ನಿಮಗೆ புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இங்க இதன நம்ம ஹெங் ஜெயிச்சது இப்ப இதை நம்ம எப்படி மேற்கொள்ளுகிறது? எங்க வி வில் மேக் இட் இஸ் அன் வர்ஷிப் டு காட். இதுல நம்ம எப்படி கர்த்தருக்கு உகந்த ஆராதனையை செய்வது? இதன நம்ம பிராக்டிக்கல் ஆகி நம்ம லைஃப்ல நோட்டிர வரும் தினங்கள் இப்ப வருகிற நாட்கள்ல நடைமுறையில உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதெல்லாம் பார்க்க போறீங்க. உபத்திரவா உபத்திரவம் தேவருக்கு ஆராதனை கர்த்தருக்கு ஆராதனை ஓது வர பல டீச் மாடுதுரு போன வாரம் மிக அழகாய் ஆண்டவர் பேசினார். இ வாரம் நமக்கே காலி மாட கேள்வி இந்த வாரம் நமக்கே வந்து இந்த காலி பண்ண சொல்லிட்டாங்க. இங்க வரது நோடு இம்சே எப்படி வருது பாருங்க பிரச்சனை. ஈக நாவ சபையாகி இப்ப நம்ம சபையாக ஹவ் வி கோயிங் டு ஃபேஸ் அண்ட் வர்ஷிப் காட் எப்படி நாம இத எதிர்கொண்டு கர்த்தரை ஆராதிக்க போகிறோம்? ஆமென். ஆமென். ஓதனா வாசிப்போமா? இல்லாந்திரனு நமக்கு தெரியும் ஒரு பஞ்ச நாட்களுக்கு பிறகு பெரிதான ஆசீர்வாதம் வரும் என்பது. இந்த பூமியின் மேல் எத்தனையோ பஞ்ச நாட்கள் வந்திருக்கு. வரகால யாவதுன்னு குறித்து கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கு எப்படி நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பிரச்சனைகள்னா நம்மளை வந்து யாரும் அடிச்சிடல துன்புறுத்தல அழுத்தங்கள் நிமித்தமாக பிரச்சனைகள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. நம்ம மறுபடியும் ஒரு இடத்துல வாடகைக்கு போறதா ஜாகா தொகுலதா அல்லது இடம் வாங்குகிறதா? ஓகே இதெல்லாம் இதெல்லாம் செய்யணும்னு சொன்னா இதுக்கு பணம் தேவைப்படுமே. இந்த பெரிய மேஜிக் எத்தனை மாசத்துல நடக்கணும்? ரெண்டே மாசத்துல நடக்கணும். மூன்றாம் அதிகாரம் Thank you, my Lord. மூர்ணிய அத்தியாய 17 வாக்கியம். ஆஹா, அஞ்சுரவு சிகுரதிதரு, திராட்சலதைகளில் ஹண்ணு சிக்கதிதரு, எண்ணெய் மரங்கள் உற்பத்தியு சூன்யவாதரு, ஹொல கத்தைகளு ஆஹாரவன்னு கொடதே ஹோதரு, ஹிண்டு ஹிண்டு ஹட்டியொழகிந்த நாசவாதரு, முந்தையு கொட்டிகைகளொழகே ಸಾರಿ ಮಂದೆಯು ಕೊಟ್ಟಿಗೆಗಳೊಳಗೆ ಇಲ್ಲದಿದ್ದರೂ ನಾನು ಯೆಹೋವನಲ್ಲಿ ಉಲ್ಲಾಸಿಸುವೆನು. ಅತ್ತಿಮರಂ ತುಳಿರ್ ವಿಡಾಮರ್ ಪೋನಾಲಂ, ದ್ರಾಕ್ಷಿ ಚೆಡಿಗಳಿನ ಪಳಂ ಉಂಡಾಗಾಮರ್ ಪೋನಾಲಂ,
ஒளிவ மரத்தின் பலன் அற்று போனாலும் வயல்கள் தானியத்தை விளைவையமர் போனாலும் கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும் தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். நோட்ரி வசனம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. யாவ ரீத்தியாகி ನಾವು ದೇವರನ್ನ ನಮಗಾಗುವ ಬರಗಾಲದಲ್ಲಿ ಅಥವಾ ಇಲ್ಲದೇ ಇರುವ ಸಮಯದಲ್ಲಿ ಲಾಸ್ ಆಗುವ ಸಮಯದಲ್ಲಿ ಕಷ್ಟ ಬರುವ ಸಮಯದಲ್ಲಿ ದೇವರನ್ನ ಆರಾಧನೆ ಮಾಡೋದು ಎಂತ ವಿಧವಾಗ ನಾವ್ ಇಲ್ಲಾಮಲ್ ಇರುಕೊಂಬೋದು ಲಾಸ್ ಆಗುವ ಪಕ್ಷದಲ್ಲಿ ಕಷ್ಟಂ ವರುಂ ಸೂನಲೈಲ್ ನಮ್ಮ ಕರ್ತರೆ ಆರಾಧಿಪದು. ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಗೊರಗೇಳ್ರಿ ಆಮೆನ್. ಇದು ಒಂದು ಹಾಡು, ಆಕ್ಚುಲಿ ಇದು ಒಂದು ಹಾಡು, ಇದು ಒಂದು ಪಾಡಲ್. ಹದಿನೇಳನೇ ವಾಕ್ಯದಿಂದ ಹತ್ತೊಂಬತ್ತನೇ ವಾಕ್ಯ ಮೂರು ವಾಕ್ಯ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಇಸ್ ಎ ಸಾಂಗ್ ಆಕ್ಚುಲಿ. ಇದು ಇಂದ ಹದಿನೇಳು ಹತ್ತೊಂಬತ್ತು ಮೂರು ವಸನಗಳು ಒಂದು ಪಾಡಲೈ ಕುರಿಕಿರದು. ಆಮೆನ್ ಅಂದ್ರೆ ಆಮೆನ್. ಅದಕ್ಕೆ ಮ್ಯೂಸಿಕ್ ಇದೆ ನೋಡಿ, ಅದಕ್ಕೆ ಪಾರಂಗ ಇಸೆಯೂ ಇರುಕ್ಕೆ. ಒಂದನೇ ವಾಕ್ಯ ಓದು, ಮೊದಲ ವಸನ ವಾಸಿಂಗ. ಪ್ರವಾದಿಯಾದ ಹಬಕೂಕನ ಪ್ರಾರ್ಥನೆ. ಯೆಹೋವನೇ ನಾನು ನಿನ್ನ ಸುದ್ದಿಯನ್ನು ಕೇಳಿ ಹೆದರಿದ್ದೇನೆ. ಯೆಹೋವನೇ ಯುಗದ ಮಧ್ಯದಲ್ಲಿ ನಿನ್ನ ರಕ್ಷಣಾ ಕಾರ್ಯವನ್ನು ಪುನಃ ಮಾಡು. ಯುಗದ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಹಬಕ್ಕೂಕ್ ತೀರ್ಕದರ್ಶಿ ಸಿಗಾಯೋನಿಲ್ ಪಾಡಿನ ವಿನ್ನಪ್ಪಂ. ಯಾವುದು ನೀನು ಓದಿಲ್ಲ ಮದೆ? ಯಾಕೆ ಓದಿಲ್ಲ? ಸಿಗ್ಗಿ ಅನ್ನೋದು ಹೇಳ್ರಿ ನೋಡೋಣ. ಇದು ಒಂದು ಮ್ಯೂಸಿಕ್ ಟೋನ್, ಇದು ರಿದಮ್. ಇದು ಆಕ್ಚುಲಿ ಇದು ಇಂದ ಸಿಗಿಯೋನ್ ಎಂಬುದು ಒಂದು ಅಂತ ಇಸೈಕಾನ ಅಂತ ರಿದಮ್ ತಾಳಂ ತಾಳಂ. ಓಕೆ, ಇದನ್ನ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಮ್ಮ ಯಾರು ಫಾದರ್ ಬರ್ಕ್ಮೆನ್ಸ್ ಈ ಹಾಡನ್ನ ಹಾಡಿದ್ದಾರೆ. ಫಾದರ್ ಬರ್ಕ್ಮೆನ್ಸ್ ಇಂದ ಪಾಡಲಿ ಪಾಡಿ ಇರಕ್ರಾರ್ ಏನಂತ ಹಾಡಿದ್ದಾರೆ, ಹೆಂಗ್ ಯಾವ ರಾಗ ಹಾಡಿದ್ದಾರೆ, ಎಂದ ರಾಗದಲ್ಲ ಪಾಡಿನಾರೆ? ಅತ್ತಿ ಮರಂ ತುಳಿರ್ ವಿಡಾಮಲ್ ಪೋನಾಲೂ, ದ್ರಾಕ್ಷಿ ಚೆಡಿ ಪಲನ್ ಕೊಡಾಮಲ್ ಪೋನಾಲೂ, ನಾನ್ ಕರ್ತರುಕ್ಕುಳ್ ಮಗಿಜಿಯಾಯಿರ್ಪೇ, ಎನ್ ದೇವನುಕ್ಕುಳ್ ಕಲಿಕು. ಇದು ಈ ಹಾಡನ್ನ ಹಾಡುವಾಗ, ಈ ರಾಗದಲ್ಲಿ ಹಾಡುವಾಗ ನಿಮಗೆ ಅಳು ಬರತ್ತಾ ಸಂತೋಷ ಬರತ್ತಾ? ಇಂದ ಪಾಡಲೈ ಇಂದ ರಾಗದಲ್ಲಿ ಪಾಡುಬೊಳದು ಉಂಗಳುಕ್ಕು ಸಂತೋಷಮಾ ಇರುಕುಮಾ ಇಲ್ಲ ಅಳುಗ ವರುಮಾ? ಇದು ಯಾವ ರಾಗ ಅದು ಆಕ್ಚುಲಿ? ಇದು ಎಂತ ರಾಗ ಇದೆ? ಆ ಹಾಡನ್ನ ಹಾಡೋವಾಗ್ಲೇ ಇದು ನಮ್ಗೆ ಏನಾಗುತ್ತೆ, ಆಟೋಮೆಟಿಕ್ ಆಗಿ ನಮ್ಮ ಕಣ್ಣಲ್ಲಿ ಒಂದು ದುಃಖ ಬರುವ ಒಂದು ಹಾಡಿದೆ. ಅಂತ ಪಾಡಲೈ ಪಾಡುಬೊಳದು ತನ್ನಿಚ್ಛೆಯಾಗಿ ನಮ್ಮ ಕಣ್ಗಳಲ್ಲಿ ತಣ್ಣೀರ್ ವರಕೂಡಿಯ ಒಂದು ಪಾಡಲ್ ಇದು. ಇದಕ್ಕೆ ಸಿಚುವೇಶನ್ ಸಾಂಗ್ಸ್ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಇದನ್ನ ನಮ್ಮ ಸಿಚುವೇಶನ್ ಸಾಂಗ್ ಅಂದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ದುಃಖದಲ್ಲಿ, ಓ ನಮ್ಮ ಯಾವುದು ಅಂಜೂರದ ಮರದಲ್ಲಿ ಅಂಜೂರ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ, ಅದಾವುದು ಕೊಂಚಂ ದುಃಖಮಾ ಇರ್ಕೊಂಬೋದು, ಇಂದ ಅತ್ತಿ ಮರತ್ತಲ ಅತ್ತಿ ಪಣ ಇಲ್ಲನಾ, ಎಣ್ಣೆ ಮರದಲ್ಲಿ ಎಣ್ಣೆ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ, ಎಣ್ಣೆ ಅಂದ ಒಲಿವ ಮರತ್ತಿಲ ಅಂದ ಒಲಿವ ಫಲನ್ ಇಲ್ಲ, ದ್ರಾಕ್ಷೆ ಇದ್ರಲ್ಲಿ ದ್ರಾಕ್ಷೆ ಇಲ್ಲ, ದ್ರಾಕ್ಷೆ ಚಡಿಲ ದ್ರಾಕ್ಷಿಗಳು ಇಲ್ಲ ಎಂದ್ರಾಲ್, ನನಗೆಲ್ಲ ಲಾಸ್ ಆಗಿರೋ ಸಮಯದಲ್ಲಿ ಈ ಹಾಡನ್ನ ಹಾಡ್ದು ಹೆಂಗ ಹಾಡ್ಬೇಕು? ನಾ ಎಲ್ಲಾತಿ ಇಳಂದು ಪೋನ ನೇರತ್ತಲ ಇಂದ ಪಾಡಲೈ ಪಾಡುಬೊಳದು ಎಪ್ಪಡಿ ನಾ ಪಾಡುವೆನ್? ಈ ವಾಕ್ಯ ಕರೆಕ್ಟ್ ಆಗಿದೆ, ಆ ವಾಕ್ಯಕ್ಕೆ ತಕ್ಕ ಹಾಗೇನೇ ಫಾದರ್ ಬರ್ಕ್ಮನ್ಸ್ ರಾಗ ಮಾಡಿ ನಮ್ಮನ್ನೆಲ್ಲರನ್ನು ಅಳೋ ತರ ಮಾಡಿದ್ದಾರೆ. இந்த வசனம் கரெக்டா இருக்கு. இந்த வசனத்துக்கு ஏற்றபடி ஃபாதர் பெர்க்மன்ஸ் வந்து ஒரு ராகத்தை அமைத்து நம்ம எல்லாரும் அழுகிற வண்ணமாக அந்த பாடலை அமைத்து விட்டார். ஓகே, ಅದನ್ನ ಹಾಡುವಾಗ ನಮ್ಗೆ ಒಂದು ದುಃಖ ಬರತ್ತೆ, ಒಂದು ಪ್ರಾರ್ಥನೆ ದೇವರೇ ಅಂತ ಹೇಳುವ ಒಂದು ಹಾಡಿದೆ. ಅದ ಪಾಡುಬೊಳದ ನಮಕ್ಕೆ ಒಂದು ದುಃಖ ವರೋ ಒಂದು ಜಪ ಆಂಡವರೇ ಅಬ್ಡಿನೋ ಸೊಲ್ಲಕೂಡಿಯ ಒಂದು ಪಾಡಲ್ ಅದು. ಆದ್ರೆ ಅದು ಈ ಮೂರನೇ ಅಧ್ಯಾಯ ಒಂದನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ ಒಂದು ಪದ ಹೇಳಿದಾರಲ್ಲ, ಏನದು? ಅನಾಲ್ ಮೂರಾಮ ಅಧಿಕಾರ ಮೊದಲ ವಸನತ್ಲ ಒಂದು ವಾರ್ತೆ ಸೊಲ್ಲಪಟ್ಟಿರ್ಕು. ಏನ್ ಓದಮ್ಮ ಅದು? ಸಿಗಿನೋತ್ ಎಲ್ರಿ ನೋಡೋಣ. ಸಿಗಾಯೋನ್ ಸಿಗಿನೋತ್ ಅಂತ ಅದು ಒಂದು ರಾಗ. ಅದು ಸಿಗಿನೋತ್ ಎಂದ್ರೆ ಅದು ಒಂದು ರಾಗಂ. ಅದು ಏನ್ ಹೇಳ್ರಿ ನೋಡೋಣ. ಏನ ಸೊಲ್ಲುಂಗ? ರಾಗ ರಾಗಂ. ಆ ರಾಗ ಹೆಂಗೆ ಗೊತ್ತೆ ಬರತ್ತೆ ಅದು? ಅಂತ ರಾಗ ಎಪ್ಪಡಿ ವರಂ ತೆರಿಮಾ? ಈ ತರ ಅಂತ ಅಳೋ ರಾಗ ಅಲ್ಲ ಅದು. ಇಪ್ಪಡಿ ಅದು ಅಳುಗಿರ ರಾಗಂ ಇಲ್ಲ, ಅದು ರ್ಯಾಪ್ ಸಾಂಗ್. ಅದು ಒಂದು ರ್ಯಾಪ್ ಸಾಂಗ್. ಅತ್ತಿ ಮರಂ ತುಳಿ ವಿಡಾಮಲ್ ಪೋನಾಲ್, ಅಪ್ಪಡಿ ಹಂಗ ಹಾಡುವ ಒಂದು ರಾಗ ಅದು. ಇದು ಇಂದ ರಾಗ ಒಂದು ಇಪ್ಪಡಿ ಪಾಡಕೂಡಿಯ ರಾಗಂ ಹೇಳ್ರಿ.
சொல்லுங்க. இஸ்ரேல் தேசத்தில் ஒன்று சிக்கா வந்து கிட்டார் தர இத்தர ரவுண்ட் ஆகிறது, ஹெசரு மறுத்து விடுது, அதனை இட்டுக்கொண்டு ஆ காலத்தில் ஈ தர ஹார்ட்தா இது. இஸ்ரேல் தேசத்தில் சின்னதாக ஒரு இசைக்கருவி கிட்டார் போல இருக்கும், அது பேர் தெரியல, அந்த கருவியை வைத்து பாடக்கூடிய ஒரு பாடல் தான் இது. ஆமென். ஆமென். இது ராப் சாங். இது இது ஒரு விதமான ராப் சாங். இது துக்க சாங் அல்ல. இது துக்கமான சாங் இல்ல. ஆமென். ஆமென். ஹபக்குக்கும் அத்தரனே ஆண்டி தானே. ஹபக்குக்கும் கூட அப்படி தான் பாடினார். இவன் யார் கொடுத்தா ஹபக்குப்பு? இந்த ஹபக்குக்கு யார் தெரியுமா? இவனை ஹிஸ்டரி சொல்ப நோட் பேக் தும்ப சென்னை. இவனுடைய சரித்திரத்தை கொஞ்சம் நம்ம பார்க்கணும், ரொம்ப அழகா இருக்கும். நான் ஹெல் கொடுத்தேன் சொல்ப தாதுமேல. நான் கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகு அதை நான் சொல்லி இதுக்கு வரேன். முதல்ல நம்ம இதை பார்ப்போம். இல்லை இது நோட்டிவில் ஏன்னா நம்ம இதே இங்க என்னெல்லாம் இருக்கு? அஞ்சுரத மரம் சிகரதே எதிரணும், திராட்சை லத்தகளில் அண்ணி எதிரணும், எண்ணெய் மரதல்லி ஏனில்ல, உற்பத்தி சூன்யவாதிரணும், ஒள கத்தியகளும் ஆகாரவில்தே ஒணங்கோதிரணும், ஹிண்டு ஹட்டி ஒழகிந்த நாசவாதிரணும், மந்தையு கொட்டிகை ஒழக இல்லதே எதிரணும். I will rejoice in the Lord. I will joy in the God of my salvation. அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளின் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒளிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஒரு கிட்டார் போன்ற ஒரு வாத்திய கருவை வைத்துக் கொண்டு இப்படியாய் பாடுகிறான். வாக்கியோதரி 19 வசனத்தை வாசிங்க. ஏனேனே ஆமேலே யாவ வாத்திய இது தந்தி எந்திர ஏனு கிட்டாரு கிட்டார் நரம்பு. படி. ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான்களை போலாக்கி உயரமான ஸ்தானங்களிலே என்னை நடக்க பண்ணுவார். இது நெகினோட் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். யாவ இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த அர்த்தம் தண்ணிய புரியுதா உங்களுக்கு? நெகினோட் என்னும் வாத்திய வாக்கிய 1-14 வரைக்கும் பிரேயர், வசனம் 1-14 வரைக்கும் ஜபம், 17-19 வரைக்கும் ஆடு, 17-19 வரைக்கும் பாடல். ஏன் பாடு? என்ன பாட்டு? ஒரு துக்கத சமயத்தில் சந்தோஷத ஹாட் என்ன, ஒரு துக்கமான சூழ்நிலையில சந்தோஷமான ஒரு பாட்டு. துக்கத பதங்களை உபயோகம் ஆடி துக்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி சந்தோஷவாத வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் ஹாட் கொண்டு ராகத்தில் ஹாட்தா இதான். சந்தோஷமான ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிட்டு அந்த ராகத்துல பாடுறாங்க. அதுக்கே நம்ம நோடி ஜென்ரு உச்சர் என்னது, அதனாலதான் நம்மளை பார்த்து ஜனங்க பைத்தியகாரங்கன்னு சொல்றோம். கரெக்டா? சரிங்களா? சர்ச்சி கோதர பெரிய ஹாட் தானே இருந்தாரு, என்ன சொல்லுவாங்க? நம்ம மேல இப்படியாப்பட்ட பெயர்களை வைத்துதான் நம்மள சொல்றாங்க. அவர் ஏன் பேக்கோள்ளி நாம வித்தியாசம், அவங்க என்ன வேணாலும் நினைக்கலாம், நாம வித்தியாசமானவங்க. அவர் நம்ம உச்சரன்னு பரவாயில்லை, நான் உச்சரேன். அவங்க நம்மள பார்த்து பைத்தியக்காரன்னு சொன்னாலும் நம்ம பைத்தியக்காரனாவே இருப்போம். நம்ம நோடி அவர் ஏன் எல்லாம் பரவாயில்லை. எஸ், அவங்க நம்மளை பார்த்து இவன் ஒண்ணும் இல்லாதவன் சொன்னாலும் பிரச்சனை இல்லை. இவன் ஏன் நான் லயக்கம் தேடுவோம், இவன் ஒன்னத்துக்கும் உதவாதவன் சொல்லலாம். ஏன் பைக்கு நம்ம மேல அனுபவம், என்ன வேணாலும் நம்மளை பார்த்து அவங்க சொல்லலாம். அவர் ஏன் அந்த நீ வேணும் பைக்கு, அவங்க என்ன சொன்னாலும் நீங்க என்ன சொல்லணும்? எஸ்,
ஆமா ஆமென் என்றே ஆமென் எஸ் என்றே எஸ் ன்னு சொல்லுங்க நீங்க நீ நன்னோது அங்கயாப்பா நானு ஆமாங்க ஐயா நீங்க சொல்ற விதம் தான் நான் இக்கின் அவருக்கும் நமக்கும் வித்தியாசம் ஏன்னா அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் உண்டு அங்க எஸ் ன்ட ஏழுபட்டோ அப்படி எஸ் ன்னு சொல்லிட்டு இல்லி வந்து நீ என்ன பண்ணவேக்கு இங்க வந்து நீங்க என்ன செய்யணும் பிரார்த்தனை பண்ணவேக்கா ஆடாடவேக்கா ஜெபிக்கணுமா பாடல பாடணுமா ஆடவேக்கா பாடணும் ஆமென் ஆமென் ரிஜாய்ஸ் இன் தி லார்ட் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருக்கணும் அப்பா அவங்க ஏழுபட்டா அப்பா அந்த மனுஷன் இப்படி சொல்லிட்டான் Thank you Lord for that நன்றி ஆண்டவரே அந்த காரியத்துக்காக என் பிசினஸ் லாஸ் ஆகிடுது என் பிசினஸ் லாஸ் ஆயிருச்சு Thank you Lord நன்றி ஆண்டவரே நான் ஏன் இல்ல எனக்கு ஒண்ணும் இல்ல Thank you Lord நன்றி ஆண்டவரே பணியில் ஊட இல்ல வீட்ல சாப்பாடு இல்ல Thank you Lord நன்றி ஆண்டவரே எல்லாரும் Thank you Lord சொல்லுங்க நன்றி ஆண்டவரே Amen Amen பேமெண்ட் வந்தilla பேமெண்ட் வரல Thank you Lord நன்றி ஆண்டவரே Sing hari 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 அப்படி பாடுங்க உங்க பாடிட்டே இருங்க Amen Amen ரோம் சக்கர சரித்திரத்தில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு எல்லி ஆராதனை மாடுதரே எங்க ஆராதனை செய்தார்கள் ரணரங்கதல்லி அதாவது யுத்த களத்துல ஏன் ரணரங்கா அது என்ன விதமான யுத்த களம் பயங்கரவாத சிம்மங்கள் அவர்களை இழுத்தது பயங்கரமான சிங்கங்கள் அவர்களை இழுத்து கொண்டிருக்கிறது சிலுவையில் உரித்தாயிடாரே சிலுவையிலே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறார்கள் ஆ சமயதல்லி அந்த நேரத்துல பிராண கொடோது உயிர் கொடுக்கிறது பிராண கொடுத்தனைதாரே உயிரை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் ரத்த சோர்த்தது ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டிருக்கிறது சிங்கம் வந்து கடிக்கிறது சிலுவையிலே ஒரு ஒடியல் பட்டு ஜெடியல் பட்டு உரித்தாயிடாரே சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவர்கள் நொறுக்கப்பட்டு எரிந்து கொண்டிருக்கிறார்கள் ஈ சமயத்தில் அல்லித கிறிஸ்தர் இந்த நேரத்துல அந்த இடத்துல இருந்த கிறிஸ்தவர்கள் அவர் ஹாடுதாயிடறாங்க அவர்கள் பாடி கொண்டிருந்தார்கள் அவர்கள் பாடல்களை பாடி கொண்டிருந்தார்கள் யார் எழுதியது யார் இதை சொன்னது இவன் ரோம் சக்கரவர்த்தி எழுத்தானே ரோம் சாம்ராஜ்யத்தின் மாமன்னன் சொல்லுகிறான் who are these people they sing while dying and that இதோ மரணத்தின் சூழ்நிலையிலும் பாடுகிற இஜனம் யார் என்று அவன் கேட்கிறான் ஆமென் ஆமென் பிராண கொடுவா பிராண ஓக்தைதே சுடுதைதாரே சிம்மகுள் கசிதே அதை இவன் நின்னு கொண்டு ஹாட்டைதாரல்ல ஓடுதைல் வல்ல உயிர் போய் கொண்டிருக்கிறது சிங்கங்கள் கடித்து கொண்டிருக்கிறது இத்தருணத்தில் இவர்கள் ஓடாமல் பாடி கொண்டிருக்கிறார்களே ஏ யாவது இதன்னங் மாட்டதே யார் இப்படி செய்வாங்க ஆமென் ஆமென் நிஜவாத கிறிஸ்தவர் உண்மையான கிறிஸ்தவர்கள் சம்பாதி ஆமென் எல்ரே ஆமென் எல்ரே ஆமென் நம்ம சரீரத்திலே சுக இதுன்னோ நம்ம சரீரத்துல சுகம் இருந்தாலும் இல்லாந்துருன்னோ இல்லை என்றாலும் நமக்கு சமய சிக்குதுன்னோ எனக்கு நேரம் கிடைத்தாலும் சிக்கில் இல்லாந்து கிடைக்காவிட்டாலும் நம்ம மனையில் ஊட்ட இதுன்னோ என் வீட்டுல சாப்பாடு இருந்தாலும் ஊட்ட இல்லாந்து சாப்பாடு இல்லை என்றாலும் யெகோவனை கொண்டாடுதன்ன நாம் மறியலே வா கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் கொண்டாட்டம் செய்கிறதை நாம் மறக்க கூடாது வாக்கு ஏன் வருது 18ல வாசிங்க என்ன என்ன எழுதியிருக்கு I will rejoice in the Lord நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன் நான் தேவரவளகை நான் சந்தோஷமாக இருப்பேன் என் கர்த்தருக்குள்ள நான் சந்தோஷமாய் இருப்பேன் நான் இங்க ரட்சிப்பின் கொடுவர தேவரொட்டிக்கு ஆனந்தப்படுத்தினதா என் ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் களி கூறுவேன் இவத்து நான் ஏன் எழுதியற போகுது இன்றைக்கு என்னிடத்திலே ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம் இவத்து நான் லாஸ் ஆகி இருப்போம் இன்றைக்கு நான் லாஸ் ஆயிருக்கலாம் இவத்து நான் பரிசுத்தி சூன்யமாக இருப்போம் இன்றைக்கு என்னுடைய நிலை பூஜ்யமா இருக்கலாம் இவத்து நான் ஜீவன பிரச்சனையாக இருப்போம் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியா இருக்கலாம் இவத்து நனிகே நான் நினைச்சிரோது சோத்து ஓகி அத்தவா நினைத்த பரதே இருப்போம் ஒருவேளை இன்றைக்கு நான் நினைத்த காரியம் தோல்வி அடைந்து என்னிடத்திலே வராமல் இருக்கலாம் நீங்கள்
ஆனால் அதை உங்களால் செய்ய முடியல. But this afternoon, this morning, this evening, God says, இந்த மாலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார். என்னது? என்னது? The Lord is my strength. கர்த்தரே என் பலன். எல்சின் எல்டிரா. எத்தனை பேர் சொல்றீங்க? நீ ஹாடன் நன்ன ஆடவேக்கு. இந்த பாடலை நாம் பாட வேண்டும். தேவர் நன்ன பல. கர்த்தர் என் பலன். தேவர் நன்ன பல. கர்த்தர் என் பலன். தேவர் நன்ன பல. கர்த்தர் என் பலன். தேவரே ஈ சபைக்கு பல. கர்த்தர் தான் இந்த சபைக்கு பலன். ஆ பல நம்மன்னா அந்த பலன் நம்மள ஏ அத்தக்காகேர்வ பர்வத்துக்கு அத்தக்கே மாடுத்தே எட்ட முடியாத உயரத்திற்கும் எட்ட பண்ணும். ஆமென் ஆமென் குறகேல்ரே ஆமென். ஹி மேக்ஸ் அவர் ஃபீட் லைக் எ டீர்ஸ் ஃபீட். தோ மான்களின் கால்களை போல நம்முடைய கால்களை கர்த்தர் மாற்றுகிறார். கிய காலாகி நம்மன்ன மாடுதா மான்களின் கால்களை போல கர்த்தர் நம்முடைய கால்களை மாற்றுகிறார். ஒன்னு ஃபாஸ்டாகி ஓடுதே அது ஒன்னு வேகமா ஓடும் ஐயாகி ஜம்ப் மாடுதே இரண்டாவது உயரமா எகிரி குதிக்கும். எது பர்வத்தகள மேலே கல்லு குட்டகள மேலே பால ஃபாஸ்ட் ஆகி அது ஓடும். எப்படியாப்பட்ட மலை மேடுகளாக இருந்தாலும் அது வேகமாய் ஓடக்கூடிய ஒன்று. ஆமென் ஆமென். நம்மன மேலக்கே அத்தோதிக்கு கர்தீதார். நம்மள ஆண்டவர் மேலே ஏற அழைத்து இருக்கிறார். ஆமென் ஆமென். நாம் கிளகிறதுக்கு தேவன் நம்மன கர்தீல. நாம கீழே இருக்க கர்த்தர் நம்மளை அழைக்கவில்லை. நாம் மேல் இருவேக்கத தேவன் நம்மன கர்தீதார். நாம மேலே இருக்கணும்னா கர்த்தர் நம்மளை அழைத்து இருக்கிறார். பக்தே நோடு ஏழு நீ கிளகிறதுக்கு கர்தீல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க நீங்க கீழே இருக்க கர்த்தர் உங்களை அழைக்கல. நீ மேல் ஹத்து வைக்கந்தன தேவன் கர்தீதார். நீ மேல் ஏறணும்னு தான் கர்த்தர் உங்களை கூப்பிடுறார். Your life will change. உங்க வாழ்க்கை மாறும். ஏதே பக்தலே பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகத்தே. உங்க லைஃப் சேஞ்ச் ஆகும். நம்ம மைண்ட் சேஞ்ச் ஆகத்தே. உங்க மைண்ட் சேஞ்ச் ஆகும். நம்ம விஷன் கூட தேவர் சேஞ்ச் மாட்டார். உங்களுடைய தரிசனத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். ஆமென் ஆமென். நம்ம விஷன்ஸ் தேவர் சேஞ்ச் மாட்டார். உங்களுடைய தரிசனங்களை கர்த்தர் மாற்ற போகிறார். அவர விஷன் உலகே நம்மன தப்பார். அவருடைய தரிசனத்துக்கு உள்ளாக கர்த்தர் உங்களை கொண்டு வர போகிறார். அத்தக்கே ஹாகேர்வ ஜாகக்கு நம்மன ஹத்துஸ்தார். ஏற முடியாத உயரத்திலே கர்த்தர் உங்களை ஏற வைக்க பண்ண போகிறார். ஆமென் ஆமென். மாட காக்கிறதன தேவன் மாடுஸ்தார். செய்ய முடியாதவைகளை உங்கள் மூலமாய் செய்ய பண்ண போகிறார். இன்ன கண்ணீரன ஹொரிஸ்தார். உன் கண்ணீரை கர்த்தர் துடைக்க போகிறார். நீ ஏகாந்தவாய் அழுதாயிடலா. உன் தனிமையிலே நீ அழுது கொண்டிருக்கிறாய். யார் நனக்கு சகாயம்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? யார் நனக்கு ஜொத்தை ஏற்றார்கள்? யார் எனக்கு துணை நிற்பார்கள்? Lord is saying I am the strength for you. கர்த்தர் சொல்கிறார் நானே உன் பலன் என்று. நானே நினைக்கு சக்தி. நான் தான் உனக்கான சக்தி என்று. நானே நினைக்கு ஆதரனே. நான் தான் உனக்கான ஆதாரம் என்று கர்த்தர் சொல்கிறார். நானே நினைக்கு பல. நான் தான் உனக்கான பலன். I am the God who going to make your feet strong like deer. நானே உன் தேவனாகிய கர்த்தர் உன் கால்களை மான்களின் கால்களை போல பலனடைய செய்ய போகிறேன். மேலக்கு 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 மேல மேல மேல. ஆமென் ஆமென். நீ ஹோக்லிக்கிதியா? நீ போக போற. தேவன் நம்மன மேலக்கு தரலிக்கிதானே. கர்த்தர் நம்மள மேல உயர்த்த போகிறார். That is a prophetic word. அதுதான் தீர்க்கதரிசனமான வார்த்தை. துரகேல்ரி ஆமென். ரெடி தீரா இந்த ஆசீர்வாதம் வந்து கொள்ளக்க. இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? ஆமென் ஆமென். அங்க இந்த ஆசீர்வாதம் வந்து கொள்ளவேக்கنده. அப்படி இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஈக நிம பரிசுத்தி ஏனித. இப்பொழுது உங்களுடைய நிலைமை என்னவாய் இருக்கிறது? ஏனாகி கஷ்டப்படுதாயிதீரா? என்னவென்று நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஏந்த துரகி ஆமென். அதரல்லி நீ சந்தோஷப்படு. அவைகளுக்குள்ளாக நீங்கள் மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும். இன்சு உலகை சந்தோஷப்படு. அந்த பிரச்சனைக்குள்ள நீங்க சந்தோஷப்படணும். ஆமென் ஆமென். துரகேல்ரே ஆமென். சிங் காட். ஆண்டவரை பாடணும். பிரைஸ் காட். ஆண்டவரை துதிக்கணும். வorship காட். ஆண்டவரை ஆராதனை செய்யணும். தேவர் அத்ர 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 வர்றி. கர்த்தரிடத்தில் சமீபமாய் சமீபமாய் கிட்டி சேருங்கள். இஷ்டு இம்சே பரத்தா அஷ்ட அத்ர பரவே. எவ்வளவு பிரச்சனை வருதோ அவ்வளவும் நீங்க கிட்ட சேரணும். ஆமென் ஆமென். யாவ தேவரட்டிக்கு எவ்வளோ அத்ர அத்ர இருவேக்கு. கர்த்தரிடத்தில் எப்பவுமே நீங்க அவருக்கு நெருக்கமா இருக்கணும். ஏது மேட்ச் பாக்ஸ் நோடி தீரா? மேட்ச் பாக்ஸ் பாத்திருக்கீங்களா? மேட்ச் ஸ்டிக் நோடி தீரா? அந்த வத்தி குச்சி பாத்திருக்கீங்களா? எரடு ஏனாக பேக்கு பெங்கி அத்து பேக்கு அந்த அந்த நெருப்பு பற்றணும்னா என்ன ஆகணும்? ரெண்டும் ஒன்று வெளியே இருக்குமா அல்லது அந்த வத்தி பட்டிக்குள்ள இருக்குமா?
கரெக்டா கேளு, சரியா சொல்லுங்க. உலகிது உள்ள இருக்கு. இவத்து தேவனி முறக் தர்த்தா நீங்க வெளியே கொண்டாடுற ஆண்டவர். You are coming outside. நீங்க வெளியே வரைக்க நீ உறக்கு வந்த லோக்க நோல் விட்டு வெளியே வந்த உடனே நீங்க இந்த உலகத்தை பார்த்துட்டு அல்ல ஓடுவாரு, அங்க இங்க ஓடக்கூடாது. நீ ஒரு பேக்கிற மத்த எழுதி வரவேக்கு, நீ நல்லபடியா எரியணும்னு சொன்னா எங்க வரணும்? நீ கம் டு மேட்ச் ஸ்டிக் மேட்ச் பாக்ஸ், அந்த வத்தி பெட்டி கிட்ட நீ வரணும். வந்து ஒன்றுக்கு வந்து அண்டுதுற, வந்து ஒன்றோடு ஒன்று உரசினால் ஏனாகத்த என்னவாகும்? நெருப்பு பற்றி எரிய ஆரம்பித்து வந்து மேட்ச் ஸ்டிக்ஸ் ஆக்கி இடி காடன்னு சுட்டாக்க போடு. ஒரே ஒரு வத்தி குச்சி போதும், மொத்த காட்டிய நம்ம நெருப்பு கொளுத்திரலாம். ஆமென், ஆமென். தட் இஸ் தி கெபாசிட்டி தேவரத்ர இருக்கு. அதுதான் ஆண்டவர் கிட்ட இருக்கிற அந்த கெபாசிட்டி. அதே கெபாசிட்டி தேவன் நமக்கு கொடுத்தார். அதே கெபாசிட்டி தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென், ஆமென். இந்த பூமி மேல் அவர் நம்மன விட்டு இன்னும் மடல அவர். இந்த பூமியின் மேல் நம்மள விட்டுட்டு அவர் ஒண்ணும் செய்ய மாட்டார். ஆமென், ஆமென். நம்ம மூலக்கானே மாட்டார். நம்ம மூலமா தான் செய்வார். பக்த லோர்ட் ஏட் நிம்மல் செய்து அதன் நிமித்தம் தம் நாமத்தை தேவன் மகிமைப்படுத்திக் கொள்ளப் போகிறார். சம்பாரே, ஆமென். ரிஜாய்ஸ், மகிழ்ச்சியாருங்க, களி கூறுங்க. எழுதி பக்தன் நோடி சந்தோஷமாகிறேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க. பி ஹாப்பி, be happy. yen idrunu be happy, enna irundalum be happy, yen illandrunu be happy, onnu illana kuda be happy. amen, amen. mane enti chatra jagala jagalana, veetle pondatti kuda sandaya, ganda jodra jagalana, purushangitta sandaya, aadake start maadre paada aarambinga. yaranna யார? தேவரண்ணா, கர்த்தரே, தேவரண்ணா, கர்த்தரே. நீ மனே சமாதான ஆகத்தே, உங்க வீடு சமாதானமாய். ஹalleluya, amen, hallelujah. இதன நீ ஓகி, நீ மனேல் ட்ரை மாண்டி இந்த தெரபி என்ன? இந்த தெரபியை உங்க வீட்ல போய் ட்ரை பண்ணுங்க. நீங்க யாவ தெரபி? இது என்ன தெரபி? இது பிரேசிங் தெரபி. அதாவது பிரேசிங், துதிக்கு துதி செய்கிற தெரபி. பிசியோதெரபி, ஆ தெரபி எல்லாம் இதுல, பிசியோதெரபி அந்த தெரபின்லாம் இருக்குல்ல. நீ மனி சமஸ்யகளு சரியாக வைக்க, உங்க வீட்ல இருக்கிற பிரச்சனைகள் சீராக வேண்டும் என்றால் சந்தோஷமாகி மனியில் தேவரன் ஆராதனை மாறுவதன கலீர, சந்தோஷமா வீட்ல கர்த்தரை ஆராதனை செய்கிறதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை ரெடி தீரா? எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? ஆமென், ஆமென். இன்னொரு வசனத்தை வாசிப்போமா? இரண்டு ஒன்னே அரசு, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் 17 15வது வசனம், 17:15. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று, அவர் நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒளிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான். கொண்டு வா. அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கன்னடாவது ஆக யெகோவனோ, சூப்பர், எழுதி சூப்பர். ஒரு மிக அருமையான ஒரு அற்புதத்தை நாம் இந்த இடத்துல காணுகிறோம். அந்த விதவைய மனிகே தேவர் ஒரு தொட்ட பிரவாதி என்ன கரஸ்தாயா, ஒரு விதவையின் வீட்டுக்கு கர்த்தர் ஒரு பெரிய தீர்க்க தரிசியை அனுப்புகிறார். இஸ் நாட் ஏன் ஆர்டினரி மேன், அவர் ஒரு சாதாரணமான மனுஷன் அல்ல. ப்ராஃபட்களிலே, தீர்க்க தரிசிகளிலே ஒரு தொட்ட ப்ராஃபட், இவன் ஒரு பெரிய தீர்க்க தரிசியவர். ஆமென், ஆமென். இவன் மரணவன நோடதேர்வ வந்து ப்ராஃபட், மரணத்தை பார்க்காத ஒரு தீர்க்கதரிசிவர். பூமி மேலே சாய்தேரவ இப்ரு வெக்டிதார், இந்த பூமியின் மேல் மரிக்காத இரண்டு மனுஷர்கள் இருக்கிறாங்க. வந்து அனோக்கனு, ஒன்னு ஏனோக்கு, இரண்டு இ எலியன், ரெண்டாவது இந்த எலியா. ஆமென், ஆமென். இ எலியன் மரணவன நோடதே தேவரு
அக்கினி ரத்தத்தின் இவனை வைக்கொண்டு ஒக்தான். இந்த எலியா வந்து மரணத்தை காணாமல் கர்த்தராகிய தேவன் அக்கினி ரதத்திலே இவனை மேலே எடுத்துக் கொள்கிறார். அவன் மேலே முச்சு நடிவ கட்டணங்களை இது இவர் மேலே போவதற்கு முன்பதாக நடக்கக்கூடிய காரியங்கள் தான் இவைகள். எலியா பிரவாதி அந்தரே, எலியா தீர்க்கதரிசி என்றால் அக்காலத்தில் எல்லாரும் பயப்படுத்த, அந்த காலத்துல எல்லாருமே பயப்படுவாங்க. இவரை யகூதியரு எலியா பிரவாதி என்று பயாயிதாவது. இப்பவும் கூட யூத ஜனங்களுக்கு எலியா தீர்க்கதரிசி என்றால் பயம். அவர் மேல உள்ள பக்தி நம்பிக்கை இது, அவர் மேல நல்ல ஒரு பக்தியும் நம்பிக்கையும் உண்டு. சரினா சரிங்களா? அந்த தொட்ட பிரவாதி என்ன, அப்படியாப்பட்ட ஒரு பெரிய தீர்க்கதரிசியை அவன் வாசமாயிருந்த அந்த தேசம் முழுவதும் ஒரு பஞ்ச காலத்தில் இருக்கிறது. வீட்டுக்கு வருகிறதற்கு முன்பதாக தேவர் என்கிற நதி அண்டையிலே போ என்று கர்த்தர் இவருக்கு சொல்கிறார். அங்கே காலையும் மாலையும் நான் உன்னை போஷிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீர் இரவு வரைக்கும் நீ நல்லிரு போது, அந்த நதியில தண்ணீர் ஓடும் வரைக்கும் நீ அந்த இடத்துல இருக்கலாம். வற்றி போன பிறகு நீ இந்த விதவையின் வீட்டுக்கு போ. வரகால எலியா, பஞ்சகாலம் வரும் என்று சொன்னவரே எலியா தான். மழை வரலான்டா, மழை வராது என்று அதே தர பிரவாதினை எழுதாத ஈவந்து பிரவாதிய ஊட்டது வெவஸ்தின்னா தேவ அதுபுத்தவாகி சந்திஸ்தார். இந்த காரியத்தை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன இந்த தீர்க்க தரிசிக்கு உரிய ஆதாரத்தை கர்த்தர் சந்திக்கிறார். முதலே அதுபுத்தோடவாக முதல் அற்புதத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஆகிய கழுசிய அதுபுத்தவன்ன ஊட்டவன்ன பிளகை சஞ்சய் கூடாது நோட்டேவே. காகத்தை அனுப்பி காலையும் மாலையும் எலியாவை போஷிக்கிறதை நாம் பார்க்கலாம். இங்க நான் நோட்லிக்கிறது இரண்டனே அற்புதம். இப்ப நம்ம பார்க்க போறது இரண்டாவது அற்புதம். இரண்டனே அற்புதத்தில் என்ன நடித்தாய், இரண்டாவது அற்புதத்துல என்ன நடக்கிறது? அங்க விதவைகே மணி ஓக்னினு, அப்ப ஒரு விதவையின் வீட்டுக்கு நீ போ. அள்ளி ஓக நான் நீ அதை ஊட்டது வெவஸ்தின் மாடி, அங்க நீ போ, நான் உனக்கான ஆகார ஏற்பாட நான் அந்த இடத்துல செஞ்சிருக்கிறேன். ஆமென் ஆமென். ஓகே, அவன் என்ன மாட்டேன் ஓக்தாய்தா. உடனே இவர் புறப்பட்டு போகிறார். ஓகவாக போகும் பொழுது என்ன நடியத்தே, என்ன நடக்கிறது? அவ்விதவை அவ்வூரின் பாகலி கட்டிகளெல்லாம் உடுத்தாய்தாள். அந்த விதவையானவள் அந்த ஊரின் வாசலிலே வெறுகுகளை எல்லாம் பொறுக்கி கொண்டிருக்கிறான். அந்த ஊரின் பேர் வந்து சாரிபாத். எனக்கு கொஞ்சம் தண்ணி குடு, நான் சொல்ப குடிபேக்கு, நான் கொஞ்சம் குடிக்க வேண்டும். அதுக்கு அவள் ஓடோகி, அதுக்கு அவங்க ஓடி போய் நீரு தண்ணி கொடுத்தானே, கொடுத்தாள தண்ணி குடுக்கறாங்க அவங்க. அது தர ஓகக்கு முன்சே, அடுத்து போகிறதற்கு முன்பதாக நனி ஏன் கொடு, எனக்கு என்ன குடு, ரொட்டி கூட தானே, கொஞ்சம் அப்பத்தை குடுன்னு சொல்றாரு. அந்த விதவையானவள் என்ன சொல்லுகிறார், ஓ எலியனே பிரபாதியே, எலியா மனுஷனே, தீர்க்கதரிசியே, கர்த்தருடைய தாசனே, நனத்துல ஏன் இருவது, என்கிட்ட என்ன இருக்கு, வெரி சொல்ப என்ன, கொஞ்சம் என்ன, சொல்பா இட்டு இத, கொஞ்சம் மாவுதான் இருக்கு, அது நானும் தின்பேக்கு, அது நானும் சாப்பிடணும், நன் மகனு தின்பேக்கு, என் மகனுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும், இந்த வேலை சாய்பேக்கு, அதை சாப்பிட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் சாகணும். ஆமேலே 13 வாக்கியா, அப்புறம் 13 வசனம், எலியனு எலியன்னு வாக்கிய கேள்த்தல, ಒಂದು ಚಿಕ್ಕ ರೊಟ್ಟಿಯನ್ನು ಮಾಡಿಕೊಂಡು ಬಾ. ನೀನೇನೆ ನಿನ್ ಮಗನ್ ಮಾಡ್ಬೇಕಂತ ಇದೆಯಲ್ಲ. அப்போ எலியா சொல்றாரு, நீ என்னெல்லாம் செய்யணும்னு இருக்கிறியோ அதே தர நீங்க உனக்கு என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கிற இல்லையா, நின் பிளான் தரனே உன்னுடைய திட்டத்தின்படியே போகட்டும். சம்பாடி
Amen. Amen. Nin plan tharanne hogle. Unnudaiya thittathin padiya pogattum. Adhula one chick piece nan kodu. Ana adhula oru chinna thundu enakku kodu. Amen. Amen. Praise the Lord. Praise the Lord. Aa chikka roti. Andha chinna roti. Yen kathai manathe illi. Enna kadha seidhu indha edathila. Yen illi naliyathai nolana. Indha edathila enna nadakkudunu nama paapom. Odima. Vaasinga. ಇಸ್ರಾಯೇಲ್ ದೇವರಾದ ಯೆಹೋವನು ನಿನಗೆ ನಾನು ದೇಶಕ್ಕೆ ಮಳೆಯನ್ನು ಕಳುಹಿಸುವವರೆಗೆ ನಿನ್ನ ಮಡಕೆಯಲ್ಲಿರುವ ಹಿಟ್ಟು ತೀರುವುದಿಲ್ಲ ಮೊಗೆಯಲ್ಲಿರುವ ಎಣ್ಣೆಯು ಮುಗಿದು ಹೋಗುವುದಿಲ್ಲ ಎಂದು ಹೇಳುತ್ತಾನೆ ಅಂದನು ಆಕೆಯು ಹೋಗಿ ಅವನು ಹೇಳಿದಂತೆಯೇ ಮಾಡಿದಳು ಆಕೆಯು ಆಕೆಯ ಮನೆಯವರು ಎಲಿಯನು ಅದನ್ನು ಅನೇಕ ದಿವಸಗಳವರೆಗೆ ಊಟ ಮಾಡಿದರು ಆಮೇಲೆ ಯೆಹೋವನು ಎಲಿಯನ ಮುಖಾಂತರವಾಗಿ ಹೇಳಿದಂತೆ ಮಡಕೆಯಲ್ಲಿದ್ದ ಹಿಟ್ಟು ತೀರಲಿಲ್ಲ ಮೊಗೆಯಲ್ಲಿದ್ದ ಎಣ್ಣೆಯು ಮುಗಿದು ಹೋಗಲಿಲ್ಲ ಈಗ ದೇವರ ಮಕ್ಕಳೇ ಏನು ಹೇಳಬೇಕು ಇಬ್ಬ ಕರ್ತರೋಡಿ ಬಿಳೆಗಳು ಏನ ಸಲ್ಲೋಣ ಆಮೆನ್ ಸೊಲ್ಲುಗ ಆಮೆನ್ ಈಗ ಒಂದು ಚಿಕ್ಕ ರೊಟ್ಟಿ ಇಬ್ಬ ಒಂದು சின்ன ರೊಟ್ಟಿ ದೇವರ ದಾಸನಿಗೆ ಕೊಟ್ರೆ ಕರ್ತರೋಡಿಯ ದಾಸನಿಗೆ ಕೊಡತಾಲ್ ಬರಗಾಲವಲ್ಲ ಹಿಟ್ಟು ಎಣ್ಣೆ ಕಲಗಿಲ್ಲ ಅಂತ ಪಂಜ ಕಾಲ ಮುಳುವುದಂ ಎಣ್ಣೆಯೂ ಮಾವೂ ಕುರಯವಿಲ್ಲ ಸಂತೋಷತೆ ನೀಗ ಸಂತೋಷಂ ತಾನ ಇಪ್ಪೋ ವಿಧವೆಗೆ ಸಂತೋಷತೆ ವಿಧವೆಗೆ ಸಂತೋಷಂ ತಾನ ಇಪ್ಪೋ ಹೇಳ್ರಿ ಆಮೆನ್ ಕಷ್ಟನೇ ಇಲ್ಲ ಕಷ್ಟಮೇ ಇಲ್ಲ ಹೋಗಿ ಹಿಟ್ಟು ತಗೊಂಬರೋದು ಎಣ್ಣೆ ತಗೊಂಬರೋದು ಎಲ್ಲ ಏನು ಇಲ್ಲ ಹೋಗಿ ಮಾವು ಕೊಂಡಾರದು ಎಣ್ಣೆ ವಾಂಗಿಟ್ಟು ವರದು ವ್ಯಾಲೆಯೇ ಇಲ್ಲ ಇದನ್ನ ಅಬ್ರಹಾಮನ್ ಮರೆತು ಬಿಟ್ಟ ಇದ ಅಬ್ರಹಾಮ್ ಮರೆತಿದ್ದಾರ್ ಇದನ್ನ ಈಸಾಕ್ ಮರೆತು ಬಿಟ್ಟ ಇದ ಈಸಾಕ್ ಮರೆತಿದ್ದಾರ್ ಈ ತರ ದೇವರ ಅದ್ಭುತವನ್ನ ಮಾಡ್ತಾರ ಅಂತ ಅವರಿಗೆ ಇರ್ಲಿಲ್ಲ ಜ್ಞಾಪಕ ಇರ್ಲಿಲ್ಲ ಇಪ್ಪಡಿ ಕರ್ತರ ಅರ್ಪುದಂ ಸೇವಾರ್ ಎಂದ್ರೆ ಜ್ಞಾಪಕಂ ಅವಂಗಳಿಗೆ ಇಲ್ಲ எல்லோ போயிட்டு அவரு எங்க போயிட்டாங்க அவங்க இதே தர பரகால வந்தாங்க இப்படியே ஒரு பஞ்ச காலம் வந்தது பொழுது உங்களுக்கு எல்லோதுரு அவரு சாப்பாடுறதுக்கு எங்க போனாங்க ஐகுப்த தேசத்துக்கு ஓதுரு எகிப்து தேசத்துக்கு போயிட்டாங்க ஆமென் ஆமென் இங்க பிளான் சேஞ்ச் தேவர் மாண்டிட்டார் இப்ப ஆண்டவர் திட்டத்தை மாத்திட்டார் நீ நீரோ ஜாக்தலி நான் அற்புதம் நீ இருக்கிற இடத்திலே நான் அற்புதம் செய்றேன் சம்பாடி ஆமென் எல்லே ஆமென் நீ எல்லோ ஓக்தி அல்லே நான் அற்புதம் மாட்டேன் நீ எங்க போறியோ அந்த இடத்திலே நான் அற்புதம் செய்வேன் பிளான் என்ன சேஞ்ச் மாடலாம் நான் இனிமேல பிளான் இனி நான் சேஞ்ச் பண்ண போறது இல்ல நோடியே பிளான் சேஞ்ச் பண்ணல பக்கத்துல பாத்து சொல்லுங்க பிளானை நான் சேஞ்ச் பண்ண போறது இல்ல ஆமென் ஆமென் ஆதரே ஒரு சிக்க சஜஷன் அது ஆனால் ஒரு சின்ன ஒரு சஜஷன் தான் அது என்னது என்னது நானு கொஞ்சம் சிக்க ரொட்டி தோம்பா சாக்கு எனக்கு ஒரு சின்ன ரொட்டி கொண்டாங்க போதும் அஸ்தே சாக்கா இல்டுத மிரக்கல் அவ்வளவுதான் போதும் ஒரு அற்புதம் நடந்துரும் யாக்கு இது நம்ம லைஃப்ல நடியல்ல ஏய் இது நம்மளுடைய வாழ்க்கையில நடக்காதா நடியதே நடக்கும் சிக்கதன நிமத்ர தேவ வைஸ்தா இதார் சிக்க கொஞ்சத்துல கர்த்தர் உங்களை உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார் அற்புதம் மாடத்தானே அந்த தேவனை ஸ்துதி மாடதே கர்த்தர் சந்தோஷமா அற்புதம் செய்வாரு அப்படின்னு நீங்க வந்து கர்த்தரை துதிக்காமல் நடந்ததா இல்லையா அற்புதத்தை செய்திருக்கிறார் என்றால் அது எஸ்டு தொட்ட தேவரிகை மகிமையாத காரியம் எவ்வளவு பெரிய தேவனுக்கு மகிமையான காரியம் ஒவ்வொரு முறையும் அந்த அப்பத்தை எடுத்து அவங்க சாப்பிடும் போது அவங்க இருதயம் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கும் பக்கத்து மனையில ஊட்டம் இல்ல பக்கத்து வீட்டுல சாப்பாடு இல்ல பெரிய பெரிய வீட்டுல குடும்பமா இருக்கிற ஜனங்களுக்கு என்ன இல்ல ஊட்டம் இல்ல சாப்பாடு இல்ல அது யாருக்கு இது ஆனா யாருக்கு இருக்கு இவ்விதவைக்கு விதவை மகனுக்கு இது இந்த விதவைக்கும் விதவியின் மகனுக்கும் இருக்கு சம்பாடி ஆமென் யாக்கே ஏன் அது யார் இருது உலக யார் இருக்குது அது தேவர் சேவகர் அங்க கர்த்தருடைய ஊழியக்காரர் அது பிரவாதி தானே அங்க தீர்க்கதரிசி இருக்கிறார் அந்த லேடி எத்ரா ஒபீடியன்ஸ் இதனோட அந்த விதவியானவள் இடத்திலே கீழ்ப்படிதல் இருந்தது அதுக்கே அது அற்புதம் நடந்தது அதனால தான் அந்த இடத்துல அற்புதம் நடந்தது ஆமென் ஆமென் இதுக்கு நீ மனதில் பிரேயர் இட்றேன்னு
எதுக்காக உங்க வீட்டுல ஜபத்தை வைங்கன்னு சொல்றது எவாக நீ மன்னிக்குள்ளி தேவர் மக்கள் தேவர் சேவக்கிற கால் எடுத்தாரோ நம்ம பரகால எல்லாம் சேஞ்ச் ஆகும் எப்பொழுது உங்க வீட்டுல கர்த்தருடைய பிள்ளைகளும் கர்த்தருடைய தாசனும் கால்களை வைக்கிறார்களோ உங்க பஞ்ச நாட்கள் முடிந்து போகும் ஆமென் அஷ்ட தின சந்தோஷமாக இத்த இல்ல அவளுக்கு அத்தனை நாள் அவள் சந்தோஷமா இருந்தாளா இல்லையா ஆகிற போதா இல்லவோ சொல்லுங்க ஏல்ரே சொல்லுங்க அஷ்ட தின ஊட்ட இல்ல எல்லா சாய்த்தா இந்த அக்க பக்கம் அத்தனை நாட்கள் தன்னை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் பசியிலே மரித்து கொண்டிருக்கிறார்கள் பட் அவளுக்கு மாத்திரம் ஒரு மனியிலே ஒரு ப்ரொவிஷன் டிவைன் ப்ரொவிஷன் அந்த தெய்வீகவாத ஒரு சகாயவன நோர்த்தா இது ஆனால் இந்த விதவையானவளுக்கு மாத்திரம் ஒரு தெய்வீக உதவியை நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம் சம்பாரி ஆமென் அதே தர நமக்கு தேவர் மாடல்வா அதே போல நமக்கும் கர்த்தர் செய்ய மாட்டாரா எலியான தேவர் நன்ன தேவர் எலியாவின் தேவன் என் தேவன் பக்கத்துல நோடி ஏறு எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க எலியாவின் தேவன் என் தேவன் நன்ன தேவர் என் தேவன் எலியனுக்கு தேவர் போஷணை மாடுதாங்க எலியாவை கர்த்தர் போஷித்ததை போல நன்னுக்கு தேவர் போஷணை எனக்கும் கர்த்தர் போஷிப்பார் சம்பாரி ஆமென் ஹalleluya ஹalleluya எத்தனை இனிமேல் நானும் எலியனாக ஆகி வைராக்கியமாக எத்தனை பேர் இனிமே நானும் எலியாவை போல வைராக்கியமாக இருந்தாலும் சந்தோஷப்படணும் நமக்கான பெரிய வெகுமதி இந்த உலகத்துல இல்ல பரலோகத்துல லூக்க நம்பர் சுவார்த்தை ஆறாம் அத்தியாயம் லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் 23வது வாக்கிய ஓத் நோடு 23வது வசனத்தை வாசிங்க லூக்கினதல்லி சந்தோஷப்படிரி குனிதாடிரி பரலோகத்தில் நமக்கு பல பல சிக்குவது என்று தெரிந்துகொள்ளிரி ஈ ஜனர பித்ருகள பிரவாதிகளிகோ ஆகியே மாடிதரு அன்னாலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும் 20வது வாக்கியத்தின் தானே ஓதம் அப்பொழுது ஆகா ஆத்தனு தன் சிஷ்யர கடைக்கு கண்ணெத்தி நோடி நோடி ஹேளிதேனெந்தரெ ஏனு படவராத நீவு தன்யரு தேவர ராஜ்யவு நிம்மதே ஆமென் ஈக ஹசிதிருபவராத நீவு தன்யரு நிமகி திருப்தியாகுவது ஈக அழுவவராத நீவு தன்யரு நீவு நகுவிரி மனுஷ்ய குமாரன நிமித்தவாகி ஜனரு நிம்மனு ஹகெமாடி நிமகி பஹிஷ்கார ஹாக்கி நிந்திசி நிம்ம ஹெசரனு ಕೆಟ್ಟದೆಂದು ತೆಗೆದು ಹಾಕಿದರೆ ನೀವು ಧನ್ಯರು ಆ ದಿನದಲ್ಲಿ ಸಂತೋಷ ಪಡಿರಿ ಕುಣಿದಾಡಿರಿ ಪರಲೋಕದಲ್ಲಿ ನಿಮಗೆ ಬಹಳ ಫಲ ಸಿಕ್ಕುವುದು ಎಂದು ತಿಳಿಕೊಳ್ಳಿರಿ ಈ ಜನರ ಪಿತೃಗಳು ಪ್ರವಾದಿಗಳಿಗೂ ಹಾಗೆಯೇ ಮಾಡಿದರು ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿದೆ ಬಡವರಾಗಿದ್ದರೆ ನೀವು ಸಂತೋಷ ಪಡಬೇಕು ದರಿದ್ರರಾಗಿ ಸಂತೋಷ ಪಡ ಯಾಕೆ ಅವರೇ ಧನ್ಯರು ಅವಾಗ ಭಾಗ್ಯವಾನ್ ಇದ್ದೀರಾ யாராவது அம்பானிங்க இருக்கிறீங்களா அம்மானி மம்மாக்கள் யாராவது அம்பானி பேர பிள்ளைங்க யாராவது இருக்கீங்களா அதுவா ராமையா ஒரு ஃபேமிலி ஒரு யாராவது இல்ல ராமையா குடும்பத்தை சார்ந்த யாராவது இருக்கீங்களா இல்ல எடியூரப்பா ஃபேமிலி ஒரு யாராவது இல்ல இல்ல எடியூரப்பா ஃபேமிலிக்காரங்க யாராவது இருக்கீங்களா நாம யாரும் இல்ல நோடுறே நாம யாருமே இல்ல பாருங்க நான் படவர் தரா இது நோடுற அவரு முன்னே நாம அவங்களுக்கு அவங்களுடைய பார்வையில் நாம தரித்திரராய் தான் இருக்கோம் நம்மதுல ஏன் இல்ல அவரத்துல இருதல்ல நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்ல அவங்க கிட்ட இருக்குறதெல்லாம் அதுல தன்யர் யாரு ஆனால் யார் பாக்கியவான் இரவர் தன்யரா இல்லிரவர் தன்யரா இருக்குறவங்க பாக்கியவானா இல்லாதவங்க பாக்கியவானா சொல்லுங்க யாருக்கு இல்லவோ யாருகிட்ட இல்லையோ அவரே தண்ணியர் அவங்க தான் பாக்கியவான் ஆமென் ஆமென் யாக்கே ஏன் அவர்து தேவ ராஜ்யம் தபர்தே அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யம் அவர்களுடையது என்ற வசனம் சொல்லுது எல்லா சம்பாத்தியம் மாடுதவனே எல்லா சம்பாதித்தவன் ஏன் மாடுதானே என்ன செய்கிறான் விட்டு போகிறதுக்கு மனசு வரல அதை விட்டு போக மனசு வராது இங்க வந்து நாள குறைங்க வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இப்ப 4:30 ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு அள்ளி உடுக பிதுபட்டான் அங்க ஒரு பையன் விழுந்துட்டான்
அவன் கொடுக்க நன்கு கோத்து அந்த பையன் எனக்கு தெரியும் இல்லை ஓப்பனாக போடுத்தான் இங்கே பிளட்டு சோர்த்தா இது இங்கெல்லாம் அடிபட்டு அவனுக்கு அப்படியே ரத்தம் வந்து கொண்டு இருக்கு நானும் ஆம்புலன்ஸ் ஆக்கி நானும் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி கரது கரீத்தா இதுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் அவர் அப்பா நன்கு கோத்து அவங்க அப்பாவும் எனக்கு தெரியும் பால்சனை கழிச்சு அவர் அப்பன்னு கறக்கம் வந்தேன் பால்சன் அனுப்பிச்சு அவங்க அப்பாவே கூட்டிகிட்டு வந்துட்டோம் நான் ஃபர்ஸ்ட் நோடு அவன் செட்டா போயிட்டான் முதல்ல பார்க்கும்போது அவன் செத்துட்டான்னு நினைச்சோம் ஆமேலு வந்து மேபி ஒரு 3-4 minutes ஆத்மேலு அவனுக்கு பிரக்ஞை வந்து இப்போ ஒரு 3-4 நிமிஷம் கழிச்சு அவனுக்கு ஒரு சுய நினைவு வருது அவனுக்கு கொடுத்து போயிட்டு அவன் குடிச்சிட்டு இருக்கான் வேற அவனை ஏற்று சைடல் ஆக்குதுல அவனை தூக்கி ஓரமா போட்டாங்க அவர் அப்பா பால்சன் கறக்கம் வந்து அவங்க அப்பாவை போய் பால்சன் கூட்டிட்டு வந்தாரு அவர் அப்பா ஏன் மாடுது பன் டாக்ஸ்னா மகன் ஏன் ஆயிட்டு கழு வைக்கல அவங்க அப்பா வந்தோன்ன மகனுக்கு என்ன ஆகணும் தர கேட்கணும் கெட்ட மாத்தாலேயே பைத்தாயிதா கெட்ட வார்த்தையிலேயே திட்டுறாரு புரிஞ்சுதுங்களா யாக்கப்பா நானும் ஆமேலே இன்னொரு யாரோ வந்து உடுக்கா வந்தான் அப்புறம் யாரோ ஒரு பையன் வந்தான் அவன் அவனை கறக்கம் விடுவாரு ஆமா அவனை கூட்டிட்டு நானும் அவனுக்கு போயேன் அது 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 ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி எல்லாம் கேன்சல் பண்ணி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வராதீங்க அப்படின்னு சொல்லி யா கேட்டு கதை ஏன் கேட்குறீங்க கதை காடி உடதோய்த்தான் அப்பாவுக்கு சீன்ட்டேன் இப்போ வண்டி உடஞ்சிருச்சுன்னு அந்த அப்பாவுக்கு கவலை இல்லை தலை உடதோய்த்தான் அப்பாவுக்கு சீன்ட்டேன் தலை உடஞ்சிருச்சுன்னு அந்த அப்பாவுக்கு கவலை ஏன் சீன்ட்டேன் என்ன கவலை ஹாஸ்பிட்டல் கற்கொண்டு போயிருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோமே ஸ்டிச்சிங் ஆகுபேக்கு ஸ்டிச்சிங் போடணுமே நான் ஏனை கழிச்சது இவன் ஏன் கழிச்சா மாடிதா நான் எதுக்காக இவனை அமிச்சேன் இவன் என்ன வேலை செஞ்சிருக்கான் அதுதான் புரிஞ்சுதுங்களா ஜென்ரிக்கு யாவது முக்கியம் இப்ப ஜனங்களுக்கு எது முக்கியம் அவன் தப்பு மாடுபிட்டா அவன் தப்பு பண்ணிட்டான் இல்ல அந்த இல்ல இல்லன்னு சொல்லல நீ ஏன் மாடுபேக்கு என்ன செய்யணும் ஓடுபேக்கு ஓடணும் ஐயோ நான் மகனுக்கு இங்க ஆபடுத்தலாம் ஐயோ என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே மாடுதா நீனு செஞ்சிய நீ இல்ல அஷ்டு ஜனரா முந்தித்தலி அவ்வளவு ஜனங்க மத்தியில அவெல்லாம் ஒரு 10-15 ஜன ஒதலார்த்தா இது ஹெல்ப் மாடுபேக்கான் நாங்களாம் ஒரு 10-15 பேர் அப்படியே தவிச்சுக்கிட்டு இருக்கோம் உதவி செய்யணும் அப்பா வந்தா மாத்தாடுதா பைக் தொடர்ந்து அப்பா வந்தாரு பேசினாரு பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு இது நம்ம பெட்ரோல் வேஸ்ட் இதுல எங்க பெட்ரோல் வேஸ்ட் நம்ம போன் வேஸ்ட் எங்க போன் வேஸ்ட் நீ வேற ஏதாவது கெல்சு குளித்து அது வேஸ்ட் எங்களுக்கு வேற ஏதோ வேலை இருந்தது அது வேஸ்ட் ஜூஸ் குடிபேக்கு நான் ஒட்டே பேர் வந்து தரதரந்து ஆ ஜூஸ் பேர் வேஸ்ட் ஜூஸ் குடிக்கிறானே என் வயிறு எல்லாம் வேற ஒரு மாதிரி இருந்து அதுவும் வேஸ்ட் ஆமென் ஆமென் தன்யரு இப்பொழுது பசியா இருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள் யா கேள்றி ஏன் சொல்லுங்க யூ வில் பீ ஃபில்ட் அந்த வாக்கியம் வரது ஏனா திருப்தி அடைவீர்கள் என்று வசனம் சொல்லுது ஆமென் ஆமென் எஸ்ஜெனிக் ஒட்டேசி பரத்தே எத்தனை பேருக்கு பசி எடுக்கும் வசிவா இருவர் தண்ணியர் பசியா இருக்கிறவன் பாக்கியவான் தக்க சமயத்தில் தேவன் நம்மன தும்ஸ் ஏனா ஏற்ற நேரத்துல கர்த்தர் நம்மள நிரப்புவார் ஆமென் ஆமென் ஹalleluya ஹalleluya இங்க நம்ம ஆசீர்வாதம் எங்க ஆகுடி அந்த இப்ப நம்மளுடைய ஆசீர்வாதம் எல்லாம் எப்படி ஆயிருச்சுனா நமக்கு அசிவே வரல நமக்கு பசியே எடுக்காது யா கேள்றே ஏன் சொல்லுங்க அஷ்டு தின்டானே தேவனா அவ்வளவு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம் அசிவுக்கே ஏனே இல்ல ஜாகனே இல்ல இந்த பசிக்கு இடமே இல்ல
Am I right or wrong? Amen. Yelre. Solunga. Asividaga at least oga yeno chocolate thoman tinthevi. Ipo pasiya irukumbodhu poi edhavadhu or chocolate avadhu vaangittu vandhu sapu. Yeno van tinkoniga asivu varavadhu bahala rare aagividide. Ipo nama ella edho saaptukittu pasi varradhe edho edhirpaarkada ondrai vandirudhu. Correct ah? Amen. Idhu navadantida. சொல்லுங்க இங்க நம்ம அசிவு வந்து வந்து செகண்ட்ல இமிடியட்டா அங்கடி கொள்ளிது. இப்போ பசி வந்த மாத்திரத்துல பக்கத்துல கடைங்க இருக்கு. அதிக ஜென்ரிக்கு ஊட்டத்தை மௌலியா காணஸ்தா இல்ல. அதனாலதான் ஜனங்களுக்கு இந்த சாப்பாட்டுடைய வேல்யூ என்னன்னு தெரியல. யா கேள்றி ஏன் சொல்லுங்க அசிவு பந்தாக டக்குனவே வந்து ஜங்க் ஃபுட் சிக்கப்படாது. இப்ப பசி எடுத்தோன்னே ஒரு நொறுக்கு தீனி கடை கிடைச்சிருது. அதுக்கு நம்ம அதர் பாக்கி சிந்தனை மாறல. அதனாலதான் நம்ம அதை பத்தி கவலைப்படுறதே இல்ல. சும்மாடி ஆமென் ஹல்லேலூயா ஹல்லேலூயா. வாக்கியம் வரதே நீ பயப்படவேடி. வசனம் சொல்லுது நீங்க பயப்படாதீங்க. ஊட்ட இல்லன்னு பயப்படவேடி. சாப்பாடு இல்லன்னு பயப்படாதீங்க. வந்து தினம் தேவன் நம்மளை தும்புசு விடுத்தார். ஒரு நாள் கர்த்தர் உங்களை நிரப்பி விடுவார். எல்லி எங்க மேலே மேல பரலோகத்தில் பரலோகத்தில் சம்பாரி ஆமென் ஃபீல்ட் அந்த இந்த தும்பிதே அந்த அர்த்தம் ஃபீல்ட் நான் நிரம்பி இருக்கு அதுக்கு அந்த இல்லி நிம்மன பிச்சக்காரக் படல அதனால இந்த இடத்துல உங்களை பிச்சக்காரன போல விட்டு மாட்டே அதுவன் ஒட்டி ஏசின சாய் பைக்கின தேவன் நம்மன விடல இல்ல நீ பசியில சாகணும்னு சொல்லி கர்த்தர் விட்டு மாட்டே இந்த பூமியில கம்பல்சரி நீங்க மூரத்து ஊட்டனே கொடுத்தார் இந்த பூமியில கட்டாயம் உங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கொடுப்பார் கேரண்டி அது மட்டும் கேரண்டி ஏறி சொல்ல கேள்வி ஆமென் யாருக்கு யாருக்கு நீதிவந்தருக்க நீதிமான்களுக்கு ஆமென் அமேல அளவறு தண்ணியர் அந்த அப்புறம் அழுகிறவர்கள் பாக்கியவான்கள் ஏனப்பா அது அளவறு தண்ணியர் என்னப்பா அது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள் ஆமென் ஆமென் அளவறு எல்லாம் தண்ணியரா அழுகிறவங்க எல்லாம் பாக்கியவான்களா ஏது கேள்வி சொல்லுங்க இன்னொரு பைபிள் எழுத்து அளவறு தண்ணியர் அந்த இப்போ வசனம் சொல்லுது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள் இஸ் டு பயங்கர இது என்னோட பயங்கர எவ்வளவு பயங்கரமா இருக்கு பாருங்க இதெல்லாம் நம்பக்காகத்தா இதெல்லாம் நம்ப முடியுதா பிராக்டிக்கலாகி நம்ம ஆகத்தா இதெல்லாம் நடைமுறையில இதெல்லாம் சாத்தியமா அழுதுற தன்யர் அந்தே அழுதான் பாக்கியவான்களாமே ஓட்டி அசி அதுரே அசிவாகிறவரு தன்யர் அந்த பசியா இருக்கிறவன் பாக்கியவானாமே படுவராகிறவர் தன்யர் அந்த தரித்திரரா இருக்கிறவன் பாக்கியவானாமே வேதத்தை விசுவாசித்து வந்தவர்கள் முதல்ல தரித்திரராக முதலாவது யாருமே தரித்திரராக ஒன்னு தெரிஞ்சுக்குங்க படுவனாகி வந்தவன் ஏழையாய் வந்தவன் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டவன் மூன்று வேளை நிறைவாய் சாப்பிட உதவி செய்தான் ஐந்து வேளையும் சாப்பிட உதவி செய்தார் நினைச்சித ஊட்டா நினைத்த சாப்பாடு விரும்பினேன் விலகே அது மட்டன் பிரியாணி காலையில மட்டன் பிரியாணி அல்லி லோக்கல் வரல எல்லாம் பெங்களூர் நோரெல்லாம் ஓகே விட்டாங்க அங்க யாரும் லோக்கல் காரங்க வர மாட்டாங்க எல்லாம் பெங்களூர்ல இருந்தா போவாங்க சொல்லு ஆன்லைன்ல நெட்ல நீ நோடுபோது நீங்க ஆன்லைன்ல நெட்ல எல்லாம் பாக்கலாம் சாப்பிட்டுட்டேன்
சரி காசு கொடுத்து வாங்கியிருக்குமே அப்படின்னு நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணேன். அர்த்தாயிட்டா புரிஞ்சுதுங்களா? அவர் தீந்து வந்தவரு எல்லா தீந்துரு. அப்ப கூட வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. யாருக்கு எது எழுச்சினே? ஏன் இதை சொல்றேன்? நினைச்சு ஜாகதலி ஊட்ட மாடுவ கெப்பாசிட்டி சக்தி என்ன ஆசீர்வாதம் நமக்கு நினைத்த இடத்துல சாப்பிடக்கூடிய கெப்பாசிட்டியும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நமக்கு செய்து இருக்கிறார். நான் சொல்றது சரியா தவறா? ஒன்னு ஒரு நாள் நம்ம எப்படி இருந்தோம் நினைத்த சாப்பாட திருப்தியாகி தின்னோ ஆகி நிறைவாய் சாப்பிடுகிற வண்ணமாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து இருக்கிறார். அதே தர அதே போல நின்னைக்கு ನನ್ನ ಹೆಸರು ನಿಮಿತ್ತ ನಿನಗೇನು ಜನರ ಹಾಗೆ ಮಾಡಿದ್ರೆ ಎನ್ ನಾಮತಿ ನಿಮಿತ್ತ ಮನುಷ್ಯರುಗಳು ಉನ್ನೈ ನಿಂದಿತಾಲ್ ನೀ ಭಯಪಡಬೇಡ್ರಿ ನೀಂಗ ಭಯಪಡಾದಿಂಗ ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಅವರು ಧನ್ಯರು ಅವರುಗಳು ಭಾಗ್ಯವಾನ್ಗಳು ನೀ ಕ್ರೈಸ್ತರ ಅಂತ ಯಾರ ಬೈತಾರಾ ಯಾರಾದ್ರು ನೀ ಕ್ರಿಸ್ತವನ್ ಅಂತ ಹೇಳಿ ಉನ್ನ ತಿಟ್ಟುವಾನಾ அந்நாளிலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். நோட்ரி இல்லெல்லாம் நீ கஷ்டப்படுபவரு இங்க எல்லாம் நீங்க கஷ்டப்படுறவங்க நமக்கு பரலோகத்தில் வந்து உள்ள தினா இது நமக்கு பரலோகத்துல ஒரு நல்ல நாள் இருக்குது. சந்தோஷப்படுவ தினா சந்தோஷப்படக்கூடிய நாள் டைம் ஆகிடுது நேரம் ஆயிடுச்சு. முகசுபடனா முடிச்சிடலாமா? ஒந்தே போயிருந்தான் இவத்து எல்லாம் இவத்து முகசுபைக்கு சந்தோஷமாக இந்த தீர்மானம் பண்ணி சந்தோஷத்தை குறித்து இன்னைக்கு முடிக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணியிருந்தேன். 7:35 ஆமென் ஆமென். வெரி இம்பார்ட்டன்ட் சிக்க விஷயம்னா தேவர் எலபரேட் பண்ணி நமக்கு ஹெல்ப் கொட்டிட்டார். ஒரு சின்ன காரியத்தை கர்த்தர் மிகவும் விரிவாக நம்மிடத்திலே கற்றுக் கொடுத்திருக்கிறார். இல்லதே இருவ சமயத்தில் நம்மிடத்துல இல்லாமல் இருக்கும் அந்த நேரத்துல சந்தோஷவாக இருபேக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும். ஆமென் ஆமென். சந்தோஷவாகிறதே அந்த சந்தோஷமா இருக்கிறது தேவதிக்கு வந்து மெச்சிக்காத ஆராதனை கர்த்தருக்கு ஒரு உகுந்த ஆராதனை. இவத்து நனகு வந்து பாட்டவன தேவர் ஹெல்ப் கொடுத்தார். கர்த்தர் எனக்கும் கூட ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தார். ஆமென் ஆமென். எலியா நான் கதையிலே அந்த எலியாவின் கதையில அது பிளான் ஏன் ஆஸ்பர் பிளான் ஓக்லி அங்க ஆஸ்பர் பிளான் போட்டோம். நீ ஏன் தீர்மானம் மாடிதியா? நீ என்ன தீர்மானம் பண்ணிருக்க? ஆதரனே ஓக அப்படியே போ. அதரே ஒரு சிக்குது நனிய மாடிக்கோடு. ஆனா எனக்கு ஒரு சின்னது செய்து கொடு. இங்க நான் சிக்குதுக்காக பிரேயர் மாட்டேன். ஏன் அது நான் கொடுபேக்கு? இப்போ அந்த சின்னதுக்காக நான் ஜெபம் பண்றேன். ஆண்டவரே நான் என்ன உங்களுக்கு கொடுக்கணும்? ஆ சிக்க பிளான் நான் கோதாவ பெற்றேன். நம்ம சர்ச்சைக்கு தொடுதாக. அந்த சின்ன பிளான் எனக்கு தெரிஞ்சிட்டா நம்முடைய சர்ச் இன்னைக்கு பெருசாயிடும். ஆமென் ஆமென். ஹalleluya ஹalleluya. இங்க நான் பிளானுக்கு அநேக பிளான் தேர் கொட்டிதாரே. எனக்கு அநேக திட்டங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நான் அது மாடுபேக்கு இது மாடுபேக்கு அந்த நான் அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி இதர மதியத்தில் தேவர் நனிகே வந்து கூட அந்த எழுத்தா இதுக்கு மத்தியில கர்த்தர் எனக்கு ஒண்ணு கூடன்னு சொல்றார். என்ன வேணாலும் கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். மழையே நிலைச்சு விட்டுறல்ல தேவரே. மழையே ஆண்டவர் நிறுத்திட்டாரு. மழை வரலாம் பந்தில் வரல. எலியா தீர்க்க தரிசி சொன்னா இனி மழை வராதுன்னு சொல்லி வல்லமை உள்ள தேவன் தேவன் பஞ்ச காலத்தில் அந்த விதவைக்கு அன்னபானம் போஷித்த தேவன் நம் தேவன். நம்ம என்ன நம்மிடத்தில் இருந்தது கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் ஒண்ணுமே இல்ல. ஆமென் ஆமென்.
ஏழ்ரே சொல்லுங்க அதர தேவர் எல்லாவரும் நோட்டாய் டாலே கர்த்தர் எல்லாவற்றையும் பார்க்கிறார் he will do the miracle அவர் அற்புதம் செய்வார் amen amen நம்ம சபைக்கு அற்புதத்தை மாடதன நீ எல்லாரும் நோட்டீரா நம்ம சபைக்கு அற்புதத்தை செய்கிறதை நீங்கள் எல்லாரும் பார்க்க போறீங்க நானும் நோட்டேனே நானும் பார்க்க போகிறேன் நான் தினமே கால முதல்ல நான் முதல்ல சாப்பிடணும்ல the first miracle will happen for my life என்னுடைய வாழ்க்கையில முதல் அற்புதம் நடக்க போகுது amen amen அபரகாலத்தில் நனியாதுவதா அந்த பஞ்ச காலத்துல அது எனக்கு தான் சேவக்கனாய் இருவன் நனிக தேவர் அற்புதம் வந்து மாட்டார் ஊழியக்காரனா இருக்கிற எனக்கு கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார் தேவர் நிமிக அற்புதம் மாட்டார் அதுக்கு பிறகு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார் நீ எல்லாரும் திருப்தியாக இருப்பீரா நீங்க எல்லாரும் நிறைவா இருப்பீங்க because of your servant உங்களுடைய ஊழியக்காரன் நிமித்தமா amen amen வாக்கியதே வரதே வசனம் அத தான சொல்லுது feed your pastor உன்னுடைய ஊழியக்காரனுக்கு நீ கொடு நின்ன சேவக்கு நீ போஷனே மாடு உன்னுடைய ஊழியக்காரனுக்கு நீ போஷி போஷி நீ ஆசீர்வாதமாக இருந்தாய் நீ ஆசீர்வாதமாய் இருந்த சர்ச்சுக்கு போஷனே மாடு உன்னுடைய சபைக்கு நீ போஷி நீ ஆசீர்வாதமாக இருந்தாய் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் சமாரி சே ஆமென் கிங்டம் ஆஃப் காட் கே போஷனே மாடு தேவனுடைய ராஜ்யத்துக்கு போஷி ஆக நீன்ன ராஜ்ய பூமி மேல் தேவர் எபிஸ்தார் உன்னுடைய ராஜ்யத்தை கர்த்தர் இந்த பூமியின் மேல் கட்டி எழுப்புவார் ஆமென் பிரார்த்தனை மாறும் எல்லாரும் பிரார்த்தனை மாறும் யாவரும் ஜெபிப்போம் பிள்ளைகள் யாவருக்கும் அற்புதம் நடக்கட்டும் இருக்கும்போது அந்த பஞ்ச நாட்களில் எப்படி அந்த விதவையானவளுக்கு போஷித்தீரோ அதே தர அதே போல நம்மன்னு போஷிக்கிறவர் தேவன் நீராக எங்களையும் போஷிக்கிற தேவன் நீராக இருக்கிறீர் நீரே நன்னவலா நீரே என் பலன் நீரே என் சக்தி நீரே என்னுடைய வல்லமை நன்ன கால்களன ஜிங்கி கால்களந்தே மாடுவீ என் கால்களை மான்களின் கால்களை போல மாற்றுவீ அப்பா மேலே கத்த மாடுவீ ஆண்டவரே மேலே உயர ஏற செய்வீ அப்பா நன்ன மேலே நில்லிசுவ உபதேசங்கள் இந்த உபதேசங்கள் இந்த பூமி எங்கும் கடந்து போகட்டும் let there be a tremendous blessing flow in the people's life lord அந்த இடத்துல ஜனங்களுடைய இதயத்தில் ஒரு திரளான ஆசீர்வாதத்தின் பெரும் மழையை கர்த்தர் பொழிய செய்யும்படி ஜெபிக்கிறோம் எல்லா பரகலான நான் பயன்பாட்டு எல்லா பஞ்ச காலத்தையும் நான் கட்டுகிறேன் ஆண்டவரே அப்பா இவத்தின் ஆசீர்வாத மலை என்ன சுரேஷ் கர்த்தனே ஆண்டவரே இன்றைக்கு ஆசீர்வாதங்களிலே வீடுகளிலே நீர் பொழியும் சுவாமி நின்ன எஸ்ஆர் கரையல்பட்ட ஜனர் உம் நாமத்தின் நிமித்தம் அழைக்கப்பட்ட ஜனர் நாமக்கே ஆசீர்வாதமாக உம்முடைய நாமத்திற்கு ஆசீர்வாதமானவர்களாக எல்லா ரீதியிலும் ஆசீர்வாதமாக நின்றோம் எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாய் நிற்கட்டும் இல்லை வந்திருவ எல்லாரும் எல்லாரும் ஆசீர்வாதமாக இங்க வந்திருக்கிற யாவரும் எல்லாருக்காகவும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் ஆண்டவர் நீ ஹங் மாடுதுகாய் ஸ்தோத்திரம் நீர் அப்படி செய்ய போவதற்கு வரவேக்கிற ஹணகுள் வந்து சேர்லி வர வேண்டிய பணங்கள் வந்து சேரட்டும் அவர் ப்ராப்பர்ட்டி கூட யாவதென்ன செயல்மாடக்கிட்ட சேலாகலி அந்த ப்ராப்பர்ட்டிகள் எதை விற்க வைத்திருக்கிறார்களோ அது விற்கப்படட்டும் பிசினஸ் கூட அபிவிருத்தி ஆகலி பிசினஸ் கள் ஆண்டவரே பெருகட்டும் உச்சிரவ பிசினஸ் கள் தெரியப்படலி விற்கப்பட்டிருக்கிற தொழில்கள் திறக்கப்படட்டும் அப்பா எல்லெல்லாம் ஹணகுள் வரவேக்க வந்து சேலேஸ்வரே எங்கெல்லாம் பணம் வந்து வர சேரணும் அதெல்லாம் வந்து சேரட்டும் ரைட் நவ இன் தி நேம் ஆஃப் ஜீசஸ் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ரோகங்கள் வாசியாகலி வியாதிகள் சுகமாகட்டும் மாட்ட மந்திரங்கள் லயமாகும் மாந்திரீக கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாகட்டும் சக்திகள் மனித ஹொரட் ஹோக்லி அசுத்த ஆவியின் கிரியைகள் வீட்டிலிருந்து வெளியே
போகட்டு நன்ன ஜனரு சதா நின்னலே சந்தோஷப்படோ ஹாகே என் ஜனங்கள் சதா காலமும் உமக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க நின்னே ஹாடுவாகே உம்மையே பாட நீனு சகாயம் ஆடாவா நீர் உதவி செய்யுமாடா லெட் யுவர் நேம் பீ க்ளோரிஃபைட் த்ரூ அவர் லைஃப்ஸ் லார்ட் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையின் நிமித்தமும் உம்முடைய நாம மகிமை படட்டும் ஆண்டவரே எல்லாம் நின் கையில் ஒப்பிசி கொடு எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிரார்த்தித்து பேடி வந்ததேன் தந்தையே இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமென் ஆமென் எல்லாரும் சேரே எல்லாரும் சேர்ந்து நன் மனவே ஹோன் கொண்டாடு நன் சர்வேந்திரிகள் அத்தனை பவித்ர நாமனு கீர்த்தி நன் மனவே ஹோன் கொண்டாடு அத்தனை மாடித உபக்காரங்களில் ஒன்றன்னு மரியபேர்